காட்சி அளிச்சாங்களாம். ஆனா நதியில் காவி அடி இல்ல, அதுதான் நான் குறிச்சு வச்சிருக்கேன், தேதி போட்டு குறிச்சு வச்சிருக்கேன். 15/11/23 மாதாஜி. 22 இல்ல 15. அதான் அந்த மழைக்காலத்தில் நதியில் நிரம்பி வரும் வெள்ளம் அதுல இருந்து படிக்கணும், அதுல இருந்து தான் படிக்கணும் மாதாஜி. அதான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 4-5 பக்கம் இருக்கு மாதாஜி. 5 பக்கம். ஹரே கிருஷ்ணா. சோ நாம இப்போ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நாம அந்த வைகுண்டம் வரைக்கும் இல்லையா, அவங்களுடைய கழுத்துல அணிந்திருந்த மாலைகள் இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்க எல்லாருமே எங்க இருந்து வந்த மாதிரி தோணிட்டு, அவங்க எல்லாம் வைகுண்டத்துல இருந்து கீழே இறங்கி வந்த மாதிரி தோணிடுது அப்படிங்கறது வந்து ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டது இல்லையா. ஓகே, மல்லிகா மாதாஜி நீங்க ஃபர்ஸ்ட் 2 பேராகிராஃப் வாசிங்க. எல்லாருமே 2 பேராகிராஃப் வரிசையா. எத்தனை பேர் கை உயர்த்திருக்கீங்க? மல்லிகா மாதாஜி, பிரேம மாதாஜி, பத்மா மாதாஜி, சேதுலட்சுமி மாதாஜி, புஷ்பம் மாதாஜி, இன்னும் யாரு இருக்கீங்க? வேற யார் வாசிக்கணும்னு நினைக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. சித்ரலேக மாதாஜி, கலாவதி மாதாஜி நீங்க கூட வாசிப்பீங்க இல்லைங்களா? ஓகே, சோ இவங்க 5 பேரும் வாசிச்ச பிறகு மீதம் இருந்தா நீங்க 2 பேரும் வாசிக்கிறீங்க. ஓகே, எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. மழைக்காலத்தில் நதியில் நிரம்பி வரும் வெள்ளம் கடலை நோக்கி பாய்ந்து சென்று கடலை கலக்குகிறது. அதுபோல் யோகம் பயில்பவன் போதுமான ஆன்மீக முன்னேற்றம் பெற்றிராவிட்டால் அவனை பாலுணர்வு பிடித்தாட்டும். ஆனால் உயர்வான மலையின் மீது ஏராளமாக மழை பொழிந்தாலும் மழை அசைந்து கொடுக்காது. அதுபோல் கிருஷ்ண உணர்வில் முன்னேறி இருப்பவன் இன்னல்களுக்கு இடையேயும் கலங்க மாட்டான். ஆன்மீக வளர்ச்சி பெற்றிருப்பவன் வாழ்வின் தாழ்வுகளை இறைவனின் கருணையால் ஏற்பட்டவை என்று கருதி ஏற்றுக்கொள்கிறான். அப்படிப்பட்டவன் கடவுளின் ராஜ்யத்தை அடைவதற்கான முழு தகுதியையும் உடையவன். மழைக்காலங்களில் சில சாலைகள் அடிக்கடி பயன்படுத்தப்படுவதில்லை. எனவே அவற்றில் புல் வளர்ந்து தரையை மூடிவிடுகிறது. இது வேத முறைகளின் படியான நியமங்களை பற்றி கற்றறிந்து கடைபிடிக்காத பிராமணனின் நிலையை போன்றது. அவன் மாயை என்னும் புல்லால் மூடப்பட்டு இருக்கிறான். அந்நிலையில் அவன் தனக்கென்று விதிக்கப்பட்டுள்ள நிலையான முழுமுதற் கடவுளின் நித்திய சேவகன் என்ற நிலையை மறந்திருக்கிறான். கால மாற்றத்தால் ஏற்படும் மாயை என்னும் புல் அவனின் உண்மை நிலையை மறைத்து விடுவதால் அவன் மாயையின் வசப்பட்டு ஆன்மீக வாழ்க்கையை மறக்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ ரொம்ப அழகான ஓமைகள் இல்லையா. மழை காலத்துல நதி வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ பாதைகளை கடந்து வந்து இறுதியில போய் வந்து கடல்ல வந்து கலக்கும் இல்லையா.
அப்படின்னு அந்த ஸ்திரமான ஒரு தன்மை ஒரே இடத்துல இருக்கக்கூடியதெல்லாம் நதி வந்து இது பாய்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றுதான். அது போல ஒரு மனிதன் வந்து யோகத்தை அவன் பயிற்சி செய்யும் பொழுது இல்லையா, ஆனா அந்த யோகத்தில் வந்து முழுமையடையாத நிலை, இன்னும் அந்த பாதையில சென்று கொண்டிருக்கக்கூடியவன் வந்து இந்த புலனுகர்ச்சி செயல்களால் வந்து எப்பொழுதுமே உந்தப்படுகின்றான். சோ பக்குவம் அடைகிற வரைக்குமே இந்த புலன்களுடைய அதாவது சங்கடங்கள் எல்லாம் அந்த உயிர் வாழிக்கு கண்டிப்பாக உண்டு இல்லையா. சோ ஒருத்தர் இப்ப நாம எல்லாருமே ஷெல்டர் ஃபார்ம் எடுக்கிறோம், நான் 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ நான்வெஜ் சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்க வந்து நான்வெஜ்ஜை விட்டுடணும் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு சில சமயம் விட்டுட்டா கூட ஒரு ஃபியூ டேஸ் ஃபியூ மந்த்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சில மாத காலம் வரைக்குமே சாப்பிடணுன்ற ஒரு உந்துதல் சடனா வருதான் செய்யும் அவங்களுக்கு. ஆனாலும் மனசு அப்ப அவங்க திடமான ஒரு நிலையை கொண்டிருந்தால் அதை சுலபத்துல அவங்களால வென்று விட முடியும். அந்த மனது ஸ்ட்ராங்கா இருக்கிறது எதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னாக்கா, மழை நீர் வந்து பெரிய அதாவது மலைகள் மீது இருந்து அது அதாவது நான் பாய்ந்து வந்தாலும் மலை எப்படி இருக்கும், அங்கேயேதான் இருக்கும், அசையாது. அது போல நம்ம மனசும் வந்து திடமான ஒரு மனப்பக்குவத்தோட இருந்தா அது எந்த உணர்வுல இருக்கணும், பக்தி உணர்வுல வந்து நிலை பெற்றிருந்தால் எவ்வளவு சங்கடங்கள் எவ்வளவு மழை அடிச்சா கூட அந்த மலை வந்து எதுவுமே ஆகாது இல்லையா. அதாவது அதிகமான மழை அந்த மலை மீது பொழிந்தாலும் கூட அந்த மலை வந்து அசையாமல் அப்படியே இருக்கும். அந்த ஓட்டத்தை எல்லாம் இப்போ தண்ணீர் வந்து சல்லுன்னு நம்ம முகத்துல அடிச்சா கூட எப்படி இருக்கும், வலிக்கும் இல்லையா. அதே மாதிரிதான் ஒரு பாறையின் மீது கூட வந்து மேலிருந்து விழக்கூடிய அந்த நீர் வந்து அந்த பாறைக்கு கூட வந்து ஒரு ஒரு ஹிட் மாதிரிதான் இல்லையா. சோ அதனால அதனுடைய நமக்கு அது வந்து ஒரு மேட்டர் அப்படிங்கிறதுனால அதுக்கு வலி தெரியாதுன்னு நாம நினைப்போம். நம்ம எல்லாம் உயிர் வாழிகள், அதனால நமக்கு எங்கேயாவது ஒரு ஜெட்ல வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து நம்ம டாய்லெட்ல கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஜெட் யூஸ் பண்றோம் இல்லையா. அது ஃபோர்ஸா வந்தா நமக்கு அது யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லையா, வலிக்கும் நமக்கு. ஆனா மேல இருந்து பொழியக்கூடிய அந்த தண்ணீர் வந்து மலை மேல விழுந்தா கூட மலை எதுவுமே வந்து பாறைகள் கூட உடையும் மாதாஜி இந்த ஆமா ஆமா ஆமா. ஆக்சுவலி எஸ், ஏன் தெரியுமா, அது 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 கெட்டி இல்லாத அந்த சிறு சிறு பாறை சிறு சிறு கற்கள் என்ன ஆகும்னாக்கா அப்படிதான் அடிச்சுட்டே வந்து டியூ டு அந்த எரோஷன் இல்லையா, அதாவது தேய்மானம் அரிமானம் என்று கூட சொல்லுவோம் இல்லையா. அது ஒன்றோடு ஒன்று உடாய்ந்துதான் நமக்கு மணல் எல்லாம் எப்படி கிடைக்குது ஆத்துல, எல்லாமே டிகே தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒன்றோடு ஒன்று உராய்ந்து அது உடைந்துதான் இறுதியில மணலாக நாம வந்து பார்க்கணும். இப்ப டைரக்டா நாமளே என்ன பண்றோம், மலையே உடைச்சு எடுத்துதான் இப்ப எல்லாமே சாண்ட் எடுத்துதான் வீடு கட்டுறோம் இல்லையா. சோ எதுக்கு நம்ம மழைக்காக காத்து நின்று தானாக வந்து தானாக வந்து மணல் வந்து அது வர வரைக்குமே ஆற்று மணலாக மாறுற வரைக்கும் நம்ம பொறுத்துக்கிறது கிடையாது. இப்ப ஆற்று மணலே கிடையாது வீடு கட்டுறது. அப்படிப்பட்ட நிலையில தான் நம்ம இருக்கோம். எடுத்துட்டாங்க மாதாஜி, பாறைகளையும் எடுத்துட்டாங்க. மலையெல்லாம் சுரண்டிதான் வச்சிருக்காங்க. ஆமா, சுரண்டிதான் வச்சிருக்காங்க இல்லையா. சோ அதனால அவ்வளவு ஸ்ட்ராங்கானது மலை. சோ அந்த மலைய போல நம்ம மனசு வந்து உறுதி கொண்டு இருக்க வேண்டும் பக்தியில. அப்போ நமக்கு இந்த பௌதிக உலகத்துல ஏற்படக்கூடிய சங்கடங்கள் எனக்கூடிய அந்த நதிநீர் ஓட்டம் போல இருக்கக்கூடிய அந்த சங்கடங்கள் எல்லாம் வந்து நம்மள எவ்வளவு தாக்கினாலுமே இல்லையா, நமக்கு எந்த ஒரு அதாவது ப்ராப்ளமே நமக்கு தெரியாது, சங்கடமே தெரியாது. அப்படிப்பட்ட நிலை. ரொம்ப அழகான ஓமை அந்த பேராகிராஃப் இல்லையா. they do not change. மலைகள் எப்போதும் மாற்றம் அடையது கிடையாது, நாம தான் மனிதர்கள் தான் அதை வந்து மாற்றிக்கொண்டிருக்கின்றோம். சோ அது யாருக்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா கிருஷ்ண உணர்வில், அதாவது பக்தி உணர்வுல வந்து முன்னேறிய ஒரு பக்தனுடைய நிலையை வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஈவன் இஃப் வி புட், அதாவது அவங்களுக்கு சங்கடங்களே வந்தாலும் கூட அவங்க வந்து அது சங்கடங்களாக கருத மாட்டார்கள், எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையாக கருதுவார்கள். சோ ஒருவர் அவ்வாறு எண்ணும் பொழுது இறைவனுடைய நாட்டை அவர்கள் சேர்வது என்பது உறுதியாகிறது. மேலும் இந்த ரெய்னி சீசன் சம் ஆஃப் த ரோட்ஸ் ஆர் நாட் ஃப்ரீக்வென்ட்லி யூஸ்ட் இல்லையா. மழை காலம் வந்தா ஒரு ரோட்ல வந்து பிளாக்கேஜஸ் வர்றதுக்கான சான்சஸ் எல்லாம் உண்டு இல்லையா. அதனால புல்லு எல்லாமே முளைச்சி இருக்கும். ஸோ லைக் எக்ஸாக்ட்லி லைக் எ பிராமணா ஹூ இஸ் நாட் accustomed by studying and practicing reformative practice of the Vedic injunctions, he becomes covered with the long grasses of Maya.
சோ இது பிராமணர்களுடைய நிலையை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. வேத சாஸ்திரங்கள் பயிலாத, ஒரு பயிற்சி பெறாம, அதுல ஒரு ஸ்திரத்தன்மை பெறாத ஒரு பிராமணன் எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது? அவருடைய செயல்பாடு, அவருடைய வாழ்நிலை எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், சோ ஒரு மழை காலத்தில் உபயோகப்படுத்தாத ஒரு பாதையில முளைத்த அந்த புல்லுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? சோ உபயோகப்பட அப்படின்னா அது மாயையால் கவரப்பட்டிருக்கிறது அவங்க. சோ ஏன் அவங்க வேத சாஸ்திரங்களை பயிலாம இருக்காங்கன்னா, அவங்க பௌதிகத்தன் தரப்பில முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறாங்க. இப்ப இந்த காலகட்டத்துல இதுதான் நிகழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? எல்லாருமே கோயில்ல போயிட்டு பூஜை பண்றது கிடையாது. கோயில்ல பூஜை பண்றதுக்கு மந்திர சாஸ்திரங்கள், அதாவது வேத மந்திரங்கள் எல்லாம் பயிலணும், குருகுலத்துல போய் படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே மிக மிக அதாவது சிரமமான காலகட்டங்கள். இப்போ அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா, ஒருவரோட அந்த அதாவது அந்த மழை காலத்தில் உபயோகப்படுத்தாத ஒரு வழிபாதையில முளைத்த, அதாவது மாயை என்னும் அந்த புல்லுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. லாங் கிராசஸ் ஆஃப் மாயா. சோ அதனால இன் திஸ் கண்டிஷன் அவனுடைய சூழ்நிலை எப்படிப்பட்டது? அவன் அனைத்தையுமே, அதாவது இந்த இயற்கையை மறைக்கின்றான், தன்னுடைய நிலையை மறைக்கின்றான், தனக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, இது எல்லாமே அந்த உயிர் வாழி மறந்து விடுகின்றான். பை பீயிங் டீவியேட்டட். அவ்வாறு இங்க சீசனல் ஓவர் குரோத்ன்றது நாம ரெகுலரா நாம என்ன செய்யணும்? நம்ம வேத பாடசாலையில படிக்கணும், பக்தி செய்யணும். இதெல்லாமே பிராமணர்களுக்கே உரித்தான, அதுதான் அவர்களுடைய கடமையே. அடுத்தவர்களுக்கும் இதையெல்லாம் பயிற்சி அளிக்கணும். ஆனா அதை விடுத்து அவங்க அந்த பாதையை விட்டு வேறு பாதைக்கு சென்றது என்பது, சோ இது அது காலத்தினால் ஏற்பட்ட அந்த சூழ்நிலைக்கு ஏற்பட்ட மழையினால் மழை காலத்தில் ஏற்பட்ட புல்லுனுடைய வளர்ச்சிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? அது டெம்பரரி தான். So person identified himself in the அதாவது succumbs into the illusion இல்லையா? அதாவது மாயா production and succumbs to illusion, forgetting his spiritual nature. அப்படின்னா அவருடைய உண்மையான அந்த தெய்வீகமான நிலையையே அவர் மறந்து விட்டு மாயையின் தரப்பில் இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு அவன் தள்ளப்படுகிறான். பிரேம மாதாஜி வார்த்தை அடுத்த 2 பேர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மழை காலத்தில் மின்னல் மேகத்துக்கு மேகம் தாவுகிறது. இது காமவசப்பட்ட ஒரு பெண் தன் மனதை ஒரே ஆணிடம் நிலைப்படுத்தாமல் இருப்பதை போன்றது. மேகம் நற்பண்புகளை உடைய ஒரு மனிதனோடு ஒப்பிடப்படுகிறது. ஏனெனில் அது மழையை பொழிந்து எல்லா மக்களும் உயிர் வாழ உதவுகிறது. அதுபோல நல்ல தகுதியுடையவன் பல உயிரினங்கள் வாழ்வதற்கு உதவுகிறான். உதாரணமாக அவன் குடும்பத்தினரும் அவனுடன் தொழில் செய்பவர்களும் அவனால் நன்மை அடைகிறார்கள். துரதிர்ஷ்டவசமாக அவன் மனைவி அவனை விவாகரத்து செய்தால் அவனும் அவன் குடும்பமும் நாசமடைந்து, குழந்தைகள் சீரழிந்து, தொழில் நசிந்து எல்லாம் பாழாய் போகின்றன. எனவே கிருஷ்ண உணர்வில் முன்னேற விரும்பும் பெண் கணவனுடன் அமைதியாக வாழ வேண்டும். தம்பதிகள் எக்காரணத்தினாலும் பிரியக்கூடாது. கணவனும் மனைவியும் உடலுறவை குறைத்து கொண்டு மனத்தை கிருஷ்ண உணர்வில் செலுத்தினால் அவர்களின் வாழ்வு வெற்றி பெறும். ஜடவாழ்வில் ஆணுக்கும் பெண்ணுக்கும், பெண்ணுக்கு ஆணும் தேவை. அவர்கள் சேர்ந்து வாழும்போது அமைதியாக கிருஷ்ண உணர்வில் வாழ்க்கை நடத்த வேண்டும். ஒரு மேகத்திலிருந்து மற்றொரு மேகத்துக்கு தாவும் மின்னலை போல் சலனப்படலாகாது. சில வேளைகளில் மேகங்களின் கர்ஜனையை தவிர நானில்லாத வில்லை போல் வானவில் தோன்றுகிறது. சாதாரணமாக இரு முனைகளும் கயிற்றால் இழுத்து கட்டப்பட்டிருப்பதால் வில் வளைந்து நிற்கிறது. ஆனால் வானவில்லில் இவ்விதமான கயிறு எதுவும் இல்லாத போதும் வில் அழகாக ஆகாயத்தில் வளைந்து நிற்கிறது. அதுபோலவே புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் இவ்வுலகில் இறங்கி வந்து சாதாரண மனிதனைப் போல் உருவெடுத்தாலும் பௌதீக ரீதியிலான எந்த நிலையையும் அவர் சார்ந்திருக்கவில்லை. புற்சக்தியின் ஆளுகையில், புறசக்தியின் ஆளுகையில் இல்லாத தம் உள்ளுரை சக்தியால் தாம் தோன்றுவதாக பகவான் பகவத்கீதையில் கூறுகிறார். சாதாரண உயிர்வாழிக்கு தலையாக இருப்பது எதுவும் கடவுளை பிணைப்பதில்லை. மனிதனை பிணைக்கும் தலையிலிருந்து கடவுள் விடுபட்டு நிற்கிறார். மழைக்காலத்தில்
சந்திரன் மேகங்களால் மூடப்பட்டிருந்தாலும் அதன் வெளிச்சம் அவ்வப்போது வெளிப்படும். சில வேளைகளில் சந்திரன் ஆகாயத்தில் மேகங்களுக்கிடையே மூந்து செல்வது போல் தோன்றும். ஆனால் உண்மையில் சந்திரன் அவ்வாறு செல்வதில்லை. மேகங்களின் அசைவால் அவ்வாறு தோன்றுகிறது. அதுபோலவே இயக்கத்தின் பார்ப்பட்ட ஜடவுடலோடு தன்னை இனங்காண்பவனின் ஆன்மீக ஒளி மாயையால் மூடப்பட்டிருக்கிறது. ஜட செயல்களின் இயக்கம் காரணமாக அவன் வாழ்வின் பல அம்சங்களில் பங்கேற்பதற்காக எண்ணுகிறான். இது ஆன்மீக மற்றும் ஜட இருப்புகளுக்கிடையேயான பொய்த்தன்னுணர்வினால் ஏற்படுகிறது. இது சந்திரனை மறைத்திருக்கும் மேகத்தின் அசைவு காரணமாக இருளும் ஒளியும் மாறி மாறி தோன்றும் போது மேகங்களை காணும் மயில்கள் மகிழ்ச்சியால் நடனமாடுகின்றன. இதை ஜடவுலக ரீதியிலான வாழ்வில் அவதிப்படுபவர்களின் நிலையோடு ஒப்பிடலாம். அப்படிப்பட்டவர்கள் பகவானின் அன்பான பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவரோடு தொடர்பு கொள்ள நேரிட்டால் அறிவு பெற்று முன் குறிப்பிட்ட மயில்களைப் போல் ஆனந்த நடனமாடுகிறார்கள். இதை நாம் அனுபவத்தில் காண்கிறோம். கிருஷ்ணவுணர்வு இயக்கத்தில் சேர்வதற்கு முன்பு உற்சாகமன்றி இருந்தவர்கள் பக்தர்களோடு தொடர்பு கொண்ட பின் மயில்களைப் போல் ஆனந்தமாக நடனமாடுவதை நாம் காண்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. நிறைய ஓமைகள் இல்லையா? ஆமா மாதாஜி. டியூரிங் ரெய்னி சீசன் லைட்னிங் அப்பியர்ஸ், அதாவது மின்னல் என்பது வருகின்றது. அந்த மின்னல் அப்படியே ஒரு மேக கூட்டத்துல இருந்து இன்னொரு மேக கூட்டம் வரைக்குமே ஸ்ப்ரெட் ஆகும் இல்லையா? அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா, ஒரு பெண் அதாவது திருமணம், அதாவது தவறான ஒரு நிலைக்கு செல்லக்கூடிய அந்த சுபாவத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? மேலும் அந்த மேக கூட்டம் பாத்தீங்கன்னாக்கா, மேக கூட்டம் என்ன பண்ணும்? எஸ், கனமழை பொழியும். அதனால அந்த கனமழையால் இங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் எல்லாம் தன்னுடைய வாழ்நிலை எல்லாமே ஸ்திரமாக்கறதுக்கு உபயோகப்படும். இருக்கிற வரைக்குமே அது அந்த மழை நீரால் அவர்கள் வாழ்க்கை நிலையை ஏற்படுத்தி கொள்வார்கள். அது போல ஒரு மனிதனாகப்பட்டவன் அதாவது சிமிலர்லி கிவ் சஸ்டெனன்ஸ் டு மெனி லிவிங் கிரியேச்சர்ஸ். ஃபேமிலி, அதாவது ஒரு இடத்துல வேலை செய்தா அவங்க கீழே இருக்கக்கூடிய வேலை செய்யறவங்களுக்கு எல்லாமே அவன் உதவுகின்றான். தன்னுடைய குடும்பத்தை அவன் ரட்சிக்கின்றான். அந்த மேக கூட்டத்திற்கு அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் ஒப்பிடப்பட்டிருக்கு. மேலும் அவனுடைய வாழ்நாள் முழுவதுமே அவன் அதாவது ஒரு அமைதியான வாழ்க்கையை அவனால இட்டு செல்ல முடியும். எப்போன்னா தன்னுடைய மனைவி தன்னோட ஒரு அதாவது ஒத்துழைக்கணும் இல்லையா? ரெண்டு பேருமே ஒத்துழைத்து வாழணும். அப்பதான் அந்த வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். இதுல மனைவி ஒத்துழைக்கவில்லை என்றால், பிரிந்து விட்டு சென்று விட்டால் குழந்தைகள் எல்லாமே அனாதிகாலா ஆகிவிடுகிறார்கள். அதனால பிசினஸும் என்ன ஆகும்னாக்கா, அதுவும் ப்ராப்ளம் ஆகும். வாழ்நிலையே சீர்கெட்டு போகும். அதனால எப்பவுமே பெண்ணும் ஆணும் ஒருவரோடு ஒருவர் வாழ்ந்தாக வேண்டும். இருவருக்கும் இடையில ரிக்குவயர்மெண்ட்ஸ் உண்டு இல்லையா? ஆணுக்கு பெண்ணிடம் தேவை உண்டு, பெண்ணுக்கும் ஆணிடம் தேவை உண்டு. பெண்ணுக்கு எஸ் நிழல், எப்பொழுதுமே ஆணினுடைய நிழல் கண்டிப்பாக தேவை. பிறக்கும் பொழுது தந்தையுடைய நிழல், அதே மாதிரி திருமணமான பிறகு, அதாவது கொஞ்சம் வளர்ந்த பிறகு தமையனுடைய நிழல், அடுத்து திருமணமான பிறகு கணவனுடைய நிழல், அடுத்து வயோதிகமான பிறகு மகனுடைய நிழல். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலுமே பெண்ணை நாம பாதுகாக்க வேண்டும். இப்படி அந்த ரிக்குவயர்மெண்ட் கண்டிப்பா தேவைப்படும். அதே மாதிரி ஆணுக்கும் எஸ் பெண் வீட்டுல இல்லைன்னா அந்த பெண் தான் அந்த வீட்டுக்கே ஆணிவேர் இல்லையா? அந்த பெண்ணுடைய செயல், பெண் இருந்தால் மட்டும்தான் வீட்டுல அந்த குடும்பமே ஒரு நிம்மதியான ஒரு நிலையை எடுத்து செல்லும். ஸோ அந்த சப்போர்ட், மாரல் சப்போர்ட், இது எல்லாமே தேவை. அபவ் த பிசிக்கல் ரிக்குவயர்மெண்ட், மென்டல் ரிக்குவயர்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பிசிக்கல் ரிக்குவயர்மெண்ட் எல்லாம் சில காலகட்டங்கள் தான் இல்லையா? ஆனா இருவருக்குமே மனதளவுல எப்பொழுதுமே ஒத்துழைப்பு தேவை. இருவருமே மனதளவுல பகவானிடத்தில் பக்தி கொண்டு பக்தி சேவை புரிவதற்கு இருவருக்கும் ஒரு காமனான ஒரு அக்ரிமெண்ட் கண்டிப்பா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கணவன் மனைவி எப்பொழுது கடைசி வரைக்குமே அவங்க ஒன்றாகத்தான் வாழ்வார்கள். சோ அதனால அதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. தே ஷுட் பீஸ்ஃபுல்லி அண்ட் ஷுட் நாட் பி, அந்த மின்னல் போல இருக்கக்கூடிய நிலையை அந்த கணவனோ மனைவியோ அடையக்கூடாது. அது அவர்களுடைய வாழ்க்கையை பிரிவுக்கான ஒரு காரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும்
அதாவது இடிக்கிறது இல்லையா. அண்ட் தெர் இஸ் அப்பியரன்ஸ் ஆஃப் ரேபோ. அது எப்போ நமக்கு வந்து வானவில் வரும், ஒரு புறம் வந்து சூரியனும் இருக்கணும், அதுக்கப்புறம் மழையும் வரணும். அப்போ சூரியன் எந்த பக்கம் இருக்கானோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் வானவில்லையே நம்ம பார்ப்போம் இல்லையா. ஸோ 7 வர்ணங்கள் விப்ஜியார். ஸோ அது போல அது எப்பவுமே வந்து அந்த அது ஆகாயத்துலதான் இருக்கும், பார்ப்பதற்கும் நல்லா இருக்கும். அது போல அதாவது பகவான் இந்த பிரபஞ்சத்தில் வந்து இறங்கி வருகின்றார். ஆனாலும் ஒரு சாதாரண மனிதராக அவர் தோன்றினாலும் அவருக்கும் இந்த சாதாரண மனிதனுக்கும் வந்து சம்பந்தமே கிடையாது. நாம் எல்லாம் கட்டுண்ட நிலையில் இருப்பவர்கள். அவர் இந்த இயற்கையினுடைய 3 குணாதிசயங்களுக்கும் அப்பாற்பட்ட நிர்குணவாதி. அவரை வந்து நம்ம இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கு அந்த ஆற்றலுக்கு நம்ம ஒப்பிடக்கூடாது. ஹி இஸ் நாட் த மெட்டீரியல் எனர்ஜி. அவர் எப்பவுமே வந்து அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜில தான் அவர் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு வருகிறார். அவரோட உடலும் ஆன்மாவும் ஒன்றுதான். அதுதான் அத்வைத அனந்த ரூபம் அப்படின்னு நம்ம பிரம்ம சமீதியில கூட நம்ம படிக்கிறோம். ஆனா நமக்கு ஆன்மா மட்டும்தான் நித்தியமானது, உடல் அழியக்கூடியது. அதனால நம்மளோட அவர் வந்து நாம எல்லாம் இந்த பௌதிக இயற்கை பௌதிக ஆற்றலால் வந்து படைக்கப்பட்ட உடல்ல வந்து இந்த ஆன்மீகமா இருக்கக்கூடிய அந்த ஆத்மா வந்து நிலை கொள்கின்றது இல்லையா. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. இரண்டுமே வந்து ஆன்மீகம் தான், இரண்டும் ஒன்றென இருக்கக்கூடிய தன்மை. சோ அது மாதிரி கிளவுட்ஸ் பட் ஆக்சுவலி த மூன் இஸ் ஸ்டில். ஸோ இது எதுக்கு ஒப்பிடுறாங்க அப்படின்றத வந்து நாம இந்த இடத்துல பார்க்கலாம். வாட் இஸ் பாண்டேஜ் ஃபார் ஆர்டினரி கிரியேச்சர் இஸ் ஃப்ரீடம் ஃப்ரம் த. ஸோ நாம எல்லாம் கட்டுண்ட நிலையில இருக்காங்க. பகவான் நிர்குணவாதியா இருக்கார். ரெய்னி சீசன்ல வந்து the moonlight is covered by the clouds but it's visible at intervals. இதை நம்ம நைட்ல பார்க்க முடியும். மேக கூட்டம், சந்திரன் ஏதோ நகர்ற மாதிரிதான் நமக்கு தெரியும். அப்பதான் மழை வந்து கூட விட்டு இருக்கும். கொஞ்சம் அப்படி அங்கங்க கார்மேகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ப்ரெட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அன்னைக்கு பௌர்ணமி அந்த மாதிரி நிலையில இருக்கும் பொழுது நம்ம பார்க்கும்பொழுது அந்த மேக கூட்டங்கள் தான் நகர்ந்து சென்று கொண்டிருக்குமே ஒழிய சந்திரன் வந்து நகர்வது இல்லை. ஆனா நம்ம பார்க்கும்போது சந்திரன் வந்து டிராவல் பண்ற மாதிரி இருக்கும் நமக்கு இல்லையா. So just as moving cloud is demarcation between moonlight and darkness இல்லையா. ஸோ அதாவது இந்த கார்மேகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நகர்ந்து கொண்டிருக்கிறது வந்து ஸோ அந்த நிலவு ஒளிக்கும் மற்றும் இருளுக்கும் இடைப்பட்ட அந்த வேறுபாட்டை வந்து வெளிப்படுத்தக்கூடியதுதான் அது. மேலும் மழை காலத்தில் வந்து கார்மேகங்கள் வந்து கார்மேகங்கள் வந்து வரும்பொழுது மயில் வந்து தன்னுடைய தோகை விரித்து வந்து ஆடும், வண்ண மயில் வந்து இல்லையா. ஸோ அது அந்த சூழ்நிலையை வந்து அது ரசிக்கும் ஆக்சுவலி. ஸோ பீகாக்ஸ் ஆர் கம்பேர்ட் டு த பர்சன்ஸ் who are very much harassed in the materialistic way of life. அதாவது இங்கே எதையோ எதிர்பார்த்து தான் வந்து அந்த மயில் வந்து ஆடுது. சாதாரணமா நிலையில டான்ஸ் ஆடுதா? கிடையாது. ஸோ மழை பொழிந்தால் மட்டும்தான் அது ஆடும். அதனால மழை வரும் என்றதுக்காக வந்து அது நடனம் ஆடும். ஸோ அப்போ அந்த இடத்துல இந்த மனிதனுடைய பௌதிக தேவைகள் வந்து தேவைகள் வந்து அந்த கார்மேகத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மனிதன் தன்னுடைய தேவைகளுக்காக வந்து பௌதிக தேவைகளுக்காக செயல்படுகின்றான். அது எல்லாமே வந்து சுயநலம் கொண்டதுதான் இல்லையா. அதாவது ஸ்வதர்மம். ஸோ தன்னுடைய சொந்த லாபத்திற்காக செய்யறதுக்காக இந்த ஓமை வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. If they can find association engaged in the loving service of the Lord, they become enlightened and dance like peacocks. ஆனா ஒருத்தர் வந்து அதே ஆன்மீகத்தில் சம்பந்தப்பட்ட டிவோட்டி அசோசியேஷன் இல்லையா, சாது சங்கத்துல அவங்களுக்கு சம்பந்தம் என்றிருந்தால் சோ அதை கொண்டு அவர்களுடைய தூய பக்தி சேவை தொடரும் பொழுது எப்பொழுதுமே அவர்களுடைய காட்டுல மழை பெய்யும்ற மாதிரிதான் இருக்கும். அதனால மயில் ஆடுற வண்ண மாதிரியே இருக்கும். What we have practical experience of this. Many of our students were dry and morose previous. இது நம்மளுடைய சுயத்துல நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்க்கலாம். கிருஷ்ண உணர்வுக்கு முன்னால் பின்னால் நம்முடைய மாற்றங்கள் என்னென்ன இல்லையா. அப்ப கோபம் வந்தது, அதுக்கப்புறம் வந்து ஆசை இருந்தது, சில பேருக்கு நமக்கு வந்து பொறாமையும் சில காலகட்டங்கள்ல இருந்தது. இத்தனையும் வச்சுட்டு இருந்தோம் நம்ம. ஆனா இப்போ அதுல இருந்து விடுதலை பெற்ற தன்மையை கூட நம்மளால சில விஷயங்கள்ல உணர முடியுது. பொறாமை கிடையாது நமக்கு இல்லையா. அவரவர்களுக்கு ஏன் வராதுன்னா அவரவர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறுதான் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற அந்த உண்மையை வந்து அறியும் பொழுது அவன் ஏன் பணக்காரனா இருக்கான், நான் ஏன் ஏழையா இருக்கேன் இல்லையா, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு அலசி ஆராயும் பொழுது நாம முந்தைய பிறவியில் செய்த கர்ம பலனால் இப்பொழுது நம்ம சங்கடப்பட்டு கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறத வந்து உணர வச்சு பக்குவத்தை வந்து வரவழைக்கும்.
So and having come in contact with devotees, they are now dancing like jubilant peacocks. அப்படிப்பட்டவர்கள் வந்து பக்தர்கள் கூட்டத்துல வந்து இணையும் போது இன்னும் வந்து பக்குவத்தை வந்து அடைகிறார்கள். பத்மா மாதாஜி அடுத்து வாசி. அடுத்த 2 பேராகிராஃப் வாசிங்க. தாவரங்கள் நிலத்தடி நீரை குடித்து வளர்கின்றன. அதுபோல் தவங்களை அனுஷ்டித்து வறட்சி அடைபவன் தவத்தினாலான பலன்களை பெற்ற பின் குடும்பம், சமூகம், காமம், வீடு என்று பல வகைகளில் புலனின்பம் தூக்க துவங்குகிறான். கொக்குகளும் வாத்துகளும் ஏரி மற்றும் நதிக்கரையில் குப்பை கூலங்கள் மற்றும் முட்புதர்களுக்கிடையே திரிந்து கொண்டிருப்பதை காண்கிறோம். அது போலவே கிருஷ்ண உணர்வு இல்லாமல் குடும்ப வாழ்வில் துடிப்பவர்கள் ஜட வாழ்வின் இன்னல்களை பொருட்படுத்தாமல் புலனின்பங்களில் திளைத்திருக்கின்றனர். குடும்ப வாழ்விலானாலும் கிருஷ்ண உணர்வு அல்லாமல் முழுமையான மகிழ்ச்சியை பெற முடியாது. ஸ்ரீல நரோத்தமதாச தாகூரார் தாம் எப்போதும் குடும்ப வாழ்விலோ துறவிலோ பகவானின் பரமான பக்தி தொண்டில் ஈடுபட்டு சைத்தன்ய மகாபிரபுவின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கும் ஒருவரோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். ஜட உணர்வில் இருப்பவனுக்கு உலக ரீதியிலான காரியங்கள் முக்கியமானவையாக தோன்றுகின்றன. ஆனால் கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் மகிழ்ச்சியான சமநிலையில் இருக்கிறான். பலத்த மழை பெய்யும் போது வயலின் வரப்புகள் உடைகின்றது. அதுபோல் கலியுகத்தில் நடைபெறும் நாத்திய பிரச்சாரம் வேத கோட்பாடுகளின் வரப்புகளை உடைக்கின்றது. இதனால் மக்கள் நாளடைவில் கடவுள் நம்பிக்கை அற்ற நாத்திக நிலைக்கு வீழ்ச்சி அடைகிறார்கள். மழைக்காலத்தில் காற்றினால் அழைக்கப்படும் மேகங்கள் அமிர்தம் போன்ற மழையை பொழிகின்றன. வேத முறைகளை பின்பற்றும் பிராமணர்கள் அரசர்களையும் வியாபாரிகளையும் நல்ல காரியங்களுக்காக தானம் வழங்கும்படி ஊக்குவிக்கும் போது அவ்வாறு மக்களிடையே விநியோகம் செய்யப்படும் செல்வம் அமிர்தம் போல் விளங்குகிறது. சமுதாயத்தின் 4 பிரிவினர்களாகிய பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் ஆகியோர் ஒருவரோடொருவர் ஒத்துழைத்து அமைதியாக வாழ வேண்டும். யாகங்களை இயற்றி செல்வம் சமமாக பங்கிடப்படுவதற்கு உதவும் பிராமணர்கள் சமூகத்தை வழிகாட்டி செல்லும் போது இது சாத்தியமாகும். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. சோ அதாவது மரஞ்செடி கொடிகள் எல்லாமே நீர்னாலதான் வந்து அது வளரும் இல்லையா? அது போல ஒரு மனிதனாகப்பட்டவன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து வளர்ச்சியை காணணும்னா கண்டிப்பா பக்தி என்பது இருக்கணும். பக்தி இல்லைன்னா வறண்ட செடி கொடிகளுக்கு, ஏன்னா வறண்ட செடி கொடிகள் சீக்கிரமாவே வந்து அழிவான பாதைக்கு சென்று விடும் இல்லையா? அதற்கு தான் ஒப்பிடப்பட்டிருக்கு. சோ அவனுடைய தவ வாழ்க்கை இது எல்லாமே வந்து அவனுக்கு நன்மையை வந்து கொடுக்க வல்லது. இ பிகின்ஸ் டு என்ஜாய். சோ ஒருவர் வந்து பக்தியை மறக்கிறவங்க வந்து புலனுகர்ச்சி செயல்கள் இல்லையா, சொசைட்டி, கண்ட்ரி, இந்த மாதிரியான இதுதான் நம்ம வந்து, அதாவது பௌதீகத்தினுடைய நோக்கத்துல மட்டும்தான் இருக்கும். எஸ், அந்த பௌதீகத்தையுமே நாம வந்து ஆன்மீகத்தை மையமாக கொண்டுதான் நம்ம செயல்படணும். அதுதான் அந்த பக்குவம் என்பது இல்லையா? அவ்வாறு நாம் செயல்பட்டால் நம்ம வந்து பக்குவத்தை அடைய முடியும். சோ பௌதீகமும் நம்ம செவ்வனே செய்ய முடியும், ஆன்மீகத்திலையும் நாம வந்து முன்னேற முடியும். ஆனால் அதை விடுத்துட்டு வெறுமனே பௌதீக நோக்கத்துல நாம் செயல்பட்டோம்னா நம்முடைய அதாவது வாழ்க்கை வந்து பயனற்ற ஒரு இதுக்காக போய்விடுகின்றது. சம்டைம்ஸ் இட் இஸ் சீன் தட் cranes and ducks meander continuously on the banks of lakes and rivers, although the banks are filled with muddy garbage and thorny creepers. Similarly இல்லையா, அதாவது வாத்துகள், அதுக்கப்புறம் அன்னப்பறவைகள் இதெல்லாமே வந்து அந்த குளம், குட்டை இந்த இடத்துல எல்லாமே இருந்துட்டே இருக்கும் இல்லையா? நீர் இருக்கக்கூடிய, அதாவது அந்த நீர் வந்து குளத்து நீர் வந்து அவ்வளவு கிளீனா கூட இருக்காது, ஆனா அங்க வந்து இருந்துட்டே இருக்கும். அது போலதான் இந்த கிருஷ்ண உணர்வற்ற இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுடைய வாழ்க்கையும் வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க எப்பவுமே பௌதீக வாழ்க்கையில வந்து ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள், அததான் மேன்மையா கருதுவார்கள், பகவானை மறந்தே போய்விடுவார்கள். அதனால் ஏற்படக்கூடிய சங்கடங்களில் எப்பொழுதுமே அவர்கள் உழண்டு கொண்டிருப்பார்கள் இல்லையா? ஒரு குளத்துல வந்து எப்பவுமே வந்து அழுக்கான நீர்ல வந்து நீந்திண்டே இருக்கக்கூடிய வாத்து இல்லையா, அதுக்கப்புறம் பறவை, இது எல்லாமே அதனுடைய வாழ்நிலை இதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. அதனால கிருஷ்ண உணர்வு அற்று நமக்கு இந்த இடத்துல எந்த ஒரு சுகமே கிடையாது.
நரோத்தம தாச தாகூர் இல்லையா, நம்ம பாடல் தெரியும்ல, நரோத்தம தாச தாகூர் பாடல் நமக்கு, ராதா கிருஷ்ண பிராணமோரா, அந்த பாட்டுல கடைசியில பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு தாசேரானுதாசா சேவா அபிலாஷா கோரே நரோத்தமதா. அவர் நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு ஆக்சுவலி நரோத்தம தாஸ் தாகூர். சோ அவர் என்ன வெறுமனே சைத்தன்ய மகாபிரபுவுடைய நாமங்களை சொல்லணும், அது ஒன்றுதான் அவருடைய அழுகுரலே, அதாவது அந்த பக்தியினுடைய அழுகுரல் அவருக்கு. சோ அததான் அவர் செய்யணும். பகவானுடைய தூய பக்தி சேவையில தன்னை எப்பொழுதுமே சேவா அதிகாரா கோரே நரோத்தம தாசா. நரோத்தம தாச தாக்கூர் வந்து சேவை செய்யணும்ன்ற ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் வைக்கிறார். தாசேரானு தாசா, சைத்தன்ய மகாபிரபுவுக்கு தாசனாக ஆகணும்ன்றதுதான். ஆனா அதே பௌதிகவாதி இந்த உலகாயுத செயல்களில் ஈடுபட்டு அதாவது டூ மச் அக்ரஸிவ், எப்பவுமே அவங்களுக்கு பொறுமையே இருக்காது. அக்ரஸிவ்னாக்கா பௌதிக நோக்கத்திலேயே இருக்கிறவங்க வந்து எடுத்தேன் கவுத்தேன் அந்த மாதிரியான செயல்பாடுகள்ல தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த பேலன்சிங் சுச்சுவேஷனே அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால எப்பவுமே அவங்க டு த பர்சன் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வந்து எப்பவுமே வந்து சந்தோஷமாக இருக்க, நித்தியமான அந்த நிலை மனப்பக்குவத்துல இருப்பாங்க. அவங்க அனைத்துமே ஆனந்தமாக கொள்வார்கள். ஆனால் உலகாயுதவாதிகள் வந்து அனைத்துமே ஆனந்தமாக கொள்ள மாட்டார்கள். இதை நாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். மேலும் இந்த பேரியர்ஸ் ஆன் த அக்ரிகல்ச்சரல் ஃபீல்டு இல்லையா, சோ நம்ம விளைநிலம் இருக்கு, விளைநிலத்துக்கு வந்து அநேக தடை கற்கள் உண்டு இல்லையா, அதிகமான மழை, அதிகமான வெயில், இப்படி எக்ஸ்ட்ரீமா இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இந்த விளைச்சல் நிலங்கள் வந்து கண்டிப்பாக எதிர்கொள்கிறது. சோ பயிரெல்லாம் வந்து முளைச்சிருக்கும், ஆனா அதுக்கு தண்ணி இல்லாம அவ்வளவு சங்கடப்படும் இல்லையா, அந்த செடி எல்லாமே வந்து காஞ்சி போகக்கூடிய நிலையில இருக்கும். இல்லைன்னா அதிகமான மழை வந்து என்ன பண்ணும், அந்த விளைச்சல் நிலத்தை எல்லாமே அடிச்சுட்டு போகும். இது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா அன்ஆத்தரைஸ்டு ஏத்திஸ்டிக் ப்ரொபகேண்டா, அதாவது நாத்திகவாதிகளுடைய கொள்கைகளை வந்து பரப்புறது. சோ அது எல்லாமே எதற்கு ஆப்போசிட்டா இருக்கும், வேத சாஸ்திரங்களுக்கு அதாவது எதிர்ப்பாக இருக்கக்கூடிய கொள்கைகளை தான் வந்து நாத்திகவாதிகள் பரப்புவார்கள். அதற்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. Thus people gradually degenerate இல்லையா, அதனால ஸ்லோவா பக்தியிலிருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே குறைஞ்சினே வந்து காட்லெஸ் சிவிலைசேஷனுக்கு வந்து நின்றுடுவாங்க. So in rainy season clouds tossed by the wind deliver water which is welcomed as nectar இல்லையா, மழை காலத்துல நம்ம வந்து அப்பதான் ஃபர்ஸ்ட் ஒரு மழை வருதுன்னா அப்பாடா மழை வருது, இவ்வளவு நாள் நமக்கு வந்து வெப்பம் இருந்து இப்பதான் பூமி தணிந்திருக்கு அப்படின்னு நாம நினைப்போம் இல்லையா. அது எல்லாமே எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா பிராமணர்களுடைய செயல்பாடுகள். உண்மையான ஒரு பிராமணன் வேத சாஸ்திரங்களுடைய செயல்களை வந்து கண்டிப்பா அடுத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லணும். அதே மாதிரி சத்திரியனும் வந்து அதாவது வர்ணங்களுக்கு தகுந்த மாதிரி அவரவர்களுடைய செயல்கள் வந்து அமைய பெறணும். வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் வந்து அவர்களுடைய வாழ்நிலையை வந்து அமைத்து கொள்ள வேண்டும். பிராமணன் அடுத்தவனுக்கு உபதேசம் இதெல்லாம் கண்டிப்பாக இல்லையா, பக்தி செயலில் ஈடுபடணும். அடுத்தவர்களுக்கு வந்து பக்தியை வந்து எவ்வாறு அவர்கள் வந்து எடுத்து செல்லணும்ன்ற அந்த அறிவுரைகள் வழங்கக்கூடிய நிலையில இருக்கணும். அதுதான் பிராமணருடைய குவாலிட்டிஸ். அடுத்து சத்திரியன் அனைவரையுமே ரட்சிக்கிறது, அந்த செயலை அவன் கண்டிப்பாக செய்யணும், அதுதான் அவனுடைய தர்மம். அதே மாதிரி வணிகனாக இருக்கக்கூடியவன் வந்து அவன் அதாவது செய்யக்கூடிய செயல்கள் சேரிட்டிஸ், அவன் பண்ணக்கூடிய தானங்கள் எல்லாமே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நன்மை பயக்க வல்லதாக இருக்க வேண்டும். மேலும் அவன் செல்வத்தை வந்து யாருக்காவது பகிர்ந்தாலும் வந்து அதுவும் வந்து அமுதம் போன்றதுதான் இல்லையா. சோ தானங்கள் கொடுக்கறது. நான்காவது 4 sections ஆஃப் ஹியூமனிட்டி யாரு, பிராமண சத்திரிய வைசிய அண்டு சூத்ரர்கள். அவரவர்களுடைய வாழ்நிலையை வந்து அவரவர்களுடைய கடமைகளை தொடர்ந்து ஒருவரோடு ஒத்துழைப்போடு செயல்படும் பொழுது அங்கே வந்து அதாவது நன்மை என்பது இருக்கும் எல்லாருக்குமே. மேலும் this is possible when they are guided. ஆனா இது எல்லாமே வந்து பிராமண சத்திரிய வைசிய சூத்ரர்களுக்கு வந்து வழி நடத்துதல் என்பது மிக மிக முக்கியம். அதனால அவர்கள் செய்யக்கூடிய யஜ்ஞங்கள் தானங்கள் எல்லாமே வந்து பிராமணர்கள் பெர்ஃபார்ம் சாக்ரிஃபைசஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட் வெல்த் ஈக்குவலி இல்லையா. அவங்க யஜ்ஞங்களை வளர்த்து செல்வங்களை வந்து சமமாக வந்து கொடுக்கக்கூடிய அந்த கைகள் வந்து அவங்களுக்கு உண்டு. they will perform that actual distribution அவங்கதான் பார்க்கறது. எஸ் நெக்ஸ்ட் மாத்தி முடிச்சா சேதுலட்சுமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா வாசிங்க. 2 paragraph வாசிங்க.
வந்த பிறகு பிருந்தாவனம் செழிப்படைந்தது. பேரிச்சம்பழங்களும் மாம்பழங்களும் மற்ற பழங்களும் அங்கு நிறைந்திருந்தன. முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களின் நண்பர்களுடன் பிருந்தாவன காட்டின் புதிய சூழ்நிலைகளை அனுபவிப்பதற்காக வனத்தினுள் சென்றார்கள். புது புல்லை தின்று கழித்த பசுக்கள் ஆரோக்கியமாக இருந்தன. அவற்றின் மடிகளில் பால் பெருக்கெடுத்தது. பகவான் கிருஷ்ணர் அவற்றை பெயர் சொல்லி அழைத்த போது அவரிடம் அவை மகிழ்ச்சியோடு வந்தன. பிருந்தாவனத்தின் கோவர்த்தன மலையை அடுத்த பகுதியில் சஞ்சரித்த போது கிருஷ்ணர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்தார். யமுனை நதிக்கரையில் இருந்த மரங்களில் தேன் சொட்டும் தேன் கூடுகளை அவர் கண்டார். கோவர்த்தன மலையின் நீர்வீழ்ச்சிகளில் இருந்து விழுந்த நீரின் ஓசை இன்பகரமாய் இருந்தது. மலையின் குகைக்குள் சென்ற கிருஷ்ணர் அந்த இனிய ஒலியை கேட்டார். மழைக்காலம் முற்றிலுமாக முடிவடையாமல் இலையுதிர் காலத்துக்கு மாறும் தருவாயில் காட்டில் மழை பொழிந்த போது கிருஷ்ணரும் அவரின் நண்பர்களும் மரத்தடியிலோ அல்லது கோவர்த்தகிரியின் குகைகளுக்குள்ளோ தங்கி கனிகளை தின்று மகிழ்வார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் நாள் முழுவதும் வனத்தில் இருந்தபோது அன்னை யசோதை அவர்களுக்கு தயிர் சாதமும் பழங்களும் இனிப்பு பண்டங்களும் அனுப்பி வைப்பார். யமுனை நதிக்கரையில் ஏதாவது ஒரு பாறையின் மேல் உட்கார்ந்து கொண்டு கிருஷ்ணர் உணவை ரசித்து உண்பார். கிருஷ்ணரும் பலராமரும் அவரது நண்பர்களும் உணவருந்திய போது பசுக்களையும் கன்றுகளையும் எருதுகளையும் கவனித்துக் கொள்வார்கள். கனமான மடிகளை தாங்கி நின்ற பசுக்கள் களைப்புற்று தோன்றின. அவை தரையில் படுத்தபடி புல்லை சுவைத்து கொண்டிருப்பதைக் கண்டு கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைந்தார். வனத்தின் அழகை கண்டு கிருஷ்ணர் பெருமிதம் அடைந்தார். ஏனெனில் அது அவரது சொந்த சக்தியின் வியாபகம் மாத்திரமே. இக்காலங்களில் கிருஷ்ணர் இயற்கையின் சிறப்பான செயல்களை பாராட்டுவார். பௌதீக சக்தியோ இயற்கையோ சுயமாக செயல்படுவதில்லை என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணரின் மேற்பார்வையில் இயற்கை இயங்குகிறது. துர்க்கை என்று அழைக்கப்படும் பௌதீக இயற்கை கிருஷ்ணரின் நிழலாக செயல்படுவதாக பிரம்ம சமித்தையில் கூறுகிறது. கிருஷ்ணரிடமிருந்து பெறப்படும் கட்டளைகளை இயற்கை நிறைவேற்று. இவ்வாறு மழைக்காலத்தின் இயற்கை அழகு கிருஷ்ணரின் கருத்துப்படி உருவானது. நீர் தேக்கங்களெல்லாம் நிறைந்து தெளிவுடன் விளங்கின. இலையுதிர் காலத்தின் வருகையால் எங்கும் மனோகரமான காற்று வீசியது. மேகங்கள் எல்லாம் விலகி ஆகாயம் நிர்மூலமாக காட்சியளித்தது. தெளிந்த நீரில் மலர்ந்திருந்த தாமரை மலர்யோக நிலையிலிருந்து சரிந்து மீண்டும் ஆன்மீக வாழ்வை மேற்கொண்டிருக்கும் போல் காட்சியளித்தது. கிருஷ்ணரும் பலராமரும் இவ்வாறு மழைக்காலத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் சரத்காலம் வெல்ல வந்தது. நீர் தெளிவுடன் இருந்தன. புத்துணர்வு அளிக்கும் இதமான காற்று எங்கும் வீசத் தொடங்கியது. சரத்காலம் ஆரம்பித்த காரணத்தால் ஆகாயம் மேகங்கள் இன்றி தனது நீல நிறத்தில் காட்சி அளித்தது. காடுகளின் தெளிந்த நீர் நிலைகளில் மலர்ந்திருந்த தாமரைகள் வீழ்ச்சியுற்ற யோகிகள் தங்களது ஆன்மீக வாழ்வை மீண்டும் மேற்கொண்டு அழகுடன் காட்சி தருவதை போன்று இருந்தன. சரத்காலத்தின் வரவால் அனைத்தும் அழகுற காட்சியளிப்பது போல பௌதீகவாதியும் கிருஷ்ண உணர்வை மேற்கொண்டு ஆன்மீக பயிற்சியில் ஈடுபடும் போது சரத்காலம் ஆகாயம் மற்றும் நீரை போல அவனும் தெளிவாக காட்சியளிப்பான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இலையுதிர் காலம் ஆக்சுவலி. சோ நம்ம இலையுதிர் காலம் நம்ம இப்ப இந்த சீசன் இந்த சீசன் வந்து இலையுதிர் காலம் தான் இல்லையா? இப்ப நாம வாழ்ந்து நிற்கக்கூடிய இந்த காலகட்டம் வந்து இலையுதிர் காலம் தான். டிசம்பர் எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் அறுவடை இல்லையா, ஹார்வெஸ்டிங் சீசன் இப்ப எல்லாமே. சோ புதுசா எல்லாமே நெக்ஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னாக்கா நிறைய அரிசி பருப்பு இதெல்லாமே வந்து நமக்கு விளைச்சல். இந்த துவரம் பருப்பு கூட வந்து அந்த துவரையினுடைய இதெல்லாமே எடுக்கக்கூடிய தன்மை. ஸோ துவரை வந்து நிறைய வளர்ந்துருக்கும். அதெல்லாம் அறுவடை செய்து நம்ம வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அறுவடைக்கான காலம்தான். ஸோ இது நாள் வரைக்குமே மழை காலம் இருந்தது. ஸோ இந்த அறுவடை காலம் வந்து ஆரம்பிக்க போகின்றதுனால சில சமயங்கள்ல வந்து மழையும் வந்து பொழியும் இல்லையா?
இந்த கார்த்திகை மாசத்துல வந்து எப்பயாச்சும் வந்து மழையும் பொழியும். சோ அப்படிப்பட்ட மழை கொஞ்சம் அந்த இடத்துல பொழிந்ததால் கிருஷ்ணரும் தன்னுடைய தமையனான பலராமர் இவங்க எல்லாருமே காட்டுல வந்து பசுகளோட வந்து மேய்ந்துட்டு இருக்காங்க. சோ அந்த மேய்ச்சல் நிலத்துல வந்து கவுஸ் அப்பியர்ட் டு பி லிட்டில் டயர்ட் இல்லையா, ஏன்னா நல்ல மேய்ச்சல் செய்தனால மடியில வந்து பால் நிறையவே இருக்கிறதுனால அது அந்த பசுக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அயர்வு ஏற்பட்டு படுத்துண்டு புல்லை தின்ன மாதிரி அசைத்து கொண்டே இருந்தது. அந்த சமயத்துல வந்து கிருஷ்ணா would praise nature special activities during the rainy season இல்லையா, அவர் வந்து மழை காலத்துல நிகழக்கூடிய அற்புதமான செயல்களை பற்றி எல்லாம் எடுத்து வைத்தார். பகவத்கீதையில வந்து மெட்டீரியல் எனர்ஜி ஆர் நேச்சர் இஸ் நாட் இண்டிபெண்டன்ட் இன் இட்ஸ் ஆக்ஷன்ஸ் இல்லையா, அது சுதந்திரமானதே கிடையாது. பகவான் பிரிந்து வந்தாலும் அனைத்துமே அவருடைய ஆளுமைக்குலதான் வந்து அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நேச்சர் ஆக்டிங் அண்டர் த சூப்பரிண்டன்ஸ் ஆஃப் கிருஷ்ணா, திஸ் இஸ் கன்ஃபார்ம். பிரம்ம சமீதிலே அதுதான் சொல்லப்படுகின்றது. ஸோ பிரம்ம சமீதா இட்ஸ் நேச்சர், அதாவது துர்கா தேவி கூட வந்து இந்த பிரபஞ்சத்தை நம்மள எல்லாருமே ரட்சித்து கொண்டிருக்கிறார் இல்லையா. எது வரைக்கும் நாம பிற தேவர்கள் வழிபாடு செய்துட்டு இருக்கோமோ அது வரைக்கும் நாம் இந்த இடத்துல அதாவது மீண்டும் மீண்டும் திரும்பி வந்துட்டே தான் இருக்கும். ஆனா அதே ஒரு அதாவது இந்த ஏற்கனவே 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை சுத்த சுத்த நிலை அடையும் போது இந்த உயிர் வாழி விடுதலையான நிலையை வந்து அடைகின்றான். அதனால ஒரு முறை அவன் விடுதலை பெற்று விட்டால் மீண்டும் இந்த இடத்துல வந்து திரும்பி வருவது கிடையாது. வேற வாட் எவர் ஆர்டர் இஸ் சென்ட் ஃப்ரம் கிருஷ்ணா மெட்டீரியல் நேச்சர் ஒபேஸ் இல்லையா. கண்ணன் என்ன ஆணையை பிறப்பித்திருக்கிறார்களோ அதன் பிரகாரம் வந்து இந்த அதாவது இந்த இயற்கை வந்து செயல்படுகின்றது. So natural beauty created by the rainy season is acted according to the indications of the இந்த சீதோஷ்ணங்கள் எல்லாம் கூட அவருடைய படைப்பு தான் இல்லையா. சில காலம் வெயில் காலம், சில காலம் மழை காலம், சில காலம் இலையுதிர் காலம், சில காலம் வந்து வசந்த காலம். இது எல்லாமே வந்து இறைவனுடைய படைப்புல அவருடைய செயல்பாடுகளால ஏற்படக்கூடிய இதுதான் சுச்சுவேஷன், சூழ்நிலைகள் தான். ஸோ அப்போ பலராமரும் வந்து அந்த இந்த இலையுதிர் காலம் ஆரம்பமானது. ஆனாலும் சிறு மழை பொழிந்ததால் இருவருமே வந்து அந்த சூழ்நிலை, இப்போ இங்க பெங்களூர்ல இப்ப மழை தான் பெஞ்சிருக்கு. இப்ப நம்ம இலையுதிர் காலம்ல தான் இருக்கோம். சடன்னா தபதபான்னு மழை பெஞ்சுது. இப்ப அந்த அந்த வெப்பம் எல்லாம் தணிந்து ஒரு மாதிரி நல்லா இருக்கு அந்த சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கண்ணனுக்கும் பலராமருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம் ஏற்படுகின்றது இல்லையா. ஏன்னா மழை பொழிந்தால் அதாவது அழுக்கெல்லாம் அடிச்சுட்டு போயிடும் இல்லையா. சோ தெளிவான ஒரு நீர் ஓட்டங்கள் எல்லாமே நாம கண்டிப்பா பார்க்கலாம். அததான் வந்து இந்த இடத்துல வெளிப்படுத்தப்படுகிறது. சோ ப்ளூவா இருக்கும் அந்த மேல இயற்கை கூட, வானம் கூட நீல நிறமாக, இதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இல்லையா வானம் காட்டுறது. சோ நீரினுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் வானம் நமக்கு நீல நிறமாக காட்டுவது. இந்த ப்ளூமிங் லோட்டஸ் ஃபிளவர் இந்த கிளியர் வாட்டர், அந்த நீர் தேக்கங்கள்ல வந்து அதாவது தாமரை மலர் மலர்ந்திருக்கிறது எல்லாமே appear like persons who have fallen from the yoga practice but have gained some beautiful receiving their spiritual life. அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா யோக பயிற்சியில வந்து நிலை பெற்று இல்லையா, who have fallen down, அதுல யோகத்துல இருந்து வெளியே வந்தவங்க, மேலும் அவர்கள் யோக பயிற்சி செஞ்சா அவங்களுடைய ஃபேஸ் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு இது தேஜஸ் கண்டிப்பா தெரியும். சோ அது வந்து அந்த மாதிரி அவங்களுடைய முகம் வந்து ஸ்பிரிச்சுவல் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நிலை பெற்றதால் அந்த முகம் மலர்ந்திருப்பது போல தோன்றுகின்றது. தாமரை மலருக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. எவ்ரிதிங் பிகம்ஸ் நேச்சுரலி பியூட்டிஃபுல், இயற்கையிலே ரொம்ப அழகான ஒரு தோற்றத்தை வந்து கொடுக்கின்றது. சோ எப்போ மழை பொழியும் பொழுதுதான். அதே மழை பொழியவில்லை என்றால் எல்லா இலைகள் எல்லாம் சருகலாகி விழுந்து வெறுமனே அந்த அந்த மரக்கிளைகள் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும் இல்லையா. When a materialistic person takes Krishna consciousness and spiritual life, he also becomes clear as sky and water in atom. அதாவது ஒரு பௌதிகவாதி கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டு மேலும் வந்து ஆன்மீக வாழ்க்கையை அவன் வாழ்கின்றான் என்றால் பௌதிகவாதி இல்லையா. அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா ஆன்மீகத்துல அவன் வந்து ரொம்பவுமே கிளியரான ஒரு விஷன் அப்படின்னா ஒரு இது என்ன அப்படிங்கறது வந்து தெளிவா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த நிலை வந்து வானத்திற்கு, தெளிவான வானத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா. மேலும் அந்த பௌதீகத்தன்மை வந்து இந்த இலையுதிர் காலத்திற்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்து புஷ்ப மாதாஜி நீங்க வாசிங்க 2 பேராகிராஃப். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இலையுதிர் காலம் வந்ததும் எல்லாம் அழகுடன் விழுகின்றன. அதுபோல் ஜட வாழ்வில் இருப்பவன் கிருஷ்ண உணர்வை மேற்கொள்ளும் போது
அவன் இலையுதிர் காலத்து தெளிந்த நீர் போலவும் தெள்ளிய ஆகாயத்தை போலவும் காட்சி அளிக்கின்றாள். இப்பருவத்தில் இருண்ட மேகங்கள் ஆகாயத்தை விட்டு நீங்கி ஆகாயம் தெளிவு பெறுகிறது. மழையின் காரணமாக கலங்கி இருந்த நீர்த்தேக்கங்கள் தெளிவடைகின்றன. நிலம், சேர் போன்ற மாசுக்கள் நீங்க பெற்று சுத்தமாகிறது. அதுபோல் கிருஷ்ண உணர்வை மேற்கொள்பவன் உள்ளும் புறமும் மாசுக்கள் நீங்க பெற்று பரிசுத்தம் அடைகிறான். இதனால் கிருஷ்ணர் ஹரி எனப்படுகிறார். ஹரி என்றால் நீக்குபவர். கிருஷ்ண உணர்வை மேற்கொள்பவரிடமிருந்து கிருஷ்ணர் எல்லா அசுத்தங்களையும் கெட்ட பழக்கங்களையும் நீக்குகிறார். இலையுதிர் கால மேகங்கள் வெண்மையாக இருக்கின்றன, ஏனெனில் அவற்றில் நீர் இல்லை. அதுபோல் துறவை மேற்கொண்டிருப்பவன் குடும்ப பொறுப்புகளில் இருந்து விடுபட்டு கிருஷ்ண உணர்வில் முழுவதுமாக லயித்திருப்பதால் எல்லா விதமான கவலைகளில் இருந்தும் விடுபட்டு இலையுதிர் கால மேகம் போல் காட்சியளிக்கிறான். இலையுதிர் கால அருவிகளில் இருந்து தெளிவான நீர் விழுகிறது. சில சமயங்களில் நீர் விழுவது நின்று விடுகிறது. அதுபோல் மகான்கள் சில சமயங்களில் தெளிவான அறிவை வழங்குகிறார்கள், சில சமயங்களில் மௌனம் அனுஷ்டிக்கிறார்கள். மழை காலத்தில் நீர் நிரம்பியிருந்த சிறு குட்டைகள் இலையுதிர் காலத்தில் சிறிது சிறிதாக நீர் இல்லாமல் போகின்றன. நீர்த்தேக்கங்களில் வாழும் உயிரினங்கள் தம் வம்சத்தின் எண்ணிக்கை குறைவதற்கான காரணத்தை அறியாமல் இருக்கின்றன. இது தமது ஆயுட்காலம் குறைந்து வருவதை ஜட வாழ்வில் இருக்கும் மக்கள் அறியாமல் இருப்பதை போன்றது. இவர்கள் பசுக்களை பராமரிப்பதிலும் குடும்பம், மனைவி, மக்கள், நண்பர்களை கவனிப்பதிலும் கருத்தாய் இருக்கிறார்கள். இலையுதிர் காலத்தில் வெயில் அதிகமாக இருப்பதால் நீர்நிலைகளில் நீர் குறைந்து போகும்போது சிறு குளம், குட்டைகளில் வாழும் சிறு பிராணிகள் மிகுந்த தொல்லைகளை அனுபவிக்கின்றன. அவைகளின் நிலை கட்டுப்பாடற்றவர்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் அவதிப்படுவதை போன்றது. ஈர மண் படிப்படியாக உலர்ந்து போவதால் காய்கனிகள் உலர்ந்து போகின்றன. அது போலவே கிருஷ்ண உணர்வை மேற்கொண்டிருக்கும் போது அவனின் குடும்ப பற்றுக்கள் விட்டு போகின்றன. இலையுதிர் காலம் வந்த பின் சமுத்திரம் ஆரவாரமின்றி அமைதியாக காட்சியளிக்கிறது. இது ஆத்ம உணர்வில் முன்னேறி இருப்பவன் ஜட இயற்கையின் முக்குணங்களால் பாதிக்கப்படாமல் இருப்பதை போன்றது. இலையுதிர் காலத்தில் தண்ணீர் வீணாகாமல் இருக்க விவசாயிகள் வயல்களில் பலமான வரப்புகளை கட்டுகிறார்கள். மேலும் மழை பெய்யும் வாய்ப்பு இல்லாததால் அவர்கள் இருக்கும் நீரை காப்பாற்றிக் கொள்ள விரும்புகிறார்கள். அதுபோலவே ஆத்ம உணர்வில் முன்னேறி இருப்பவன் புலன்களை கட்டுப்படுத்தி தன் சக்திகள் வீணாகாமல் காப்பாற்றுகிறான். 50 வயதிற்கு மேல் ஒருவன் குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலகி கொண்டு உடலின் சக்தியை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்துவதற்காக பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறப்படுகிறது. புலன்களை கட்டுப்படுத்தி அவற்றை முகுந்தனுக்கான பரமான சேவையில் ஈடுபடுத்தினால் அன்றி முக்தி பெறும் வாய்ப்பு இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அருமையான ஒப்புமை மாதாஜி. உலக இருக்கிறதுல இந்த பேராதான் ரொம்ப பெஸ்ட் மாதாஜி. ஏன்னா நம்ம எல்லாரும் இலையுதிர் காலம்னா ஒரு நெகட்டிவ் சைன் தான் நம்ம நினைப்போம் இல்லையா? வசந்த காலம் தான் நமக்கு ஏதோ பாசிட்டிவ் நினைப்போம். இலையுதிர் காலம்னா நமக்கு வந்து நெகட்டிவ் நினைப்போம். ஆனா அந்த இலையுதிர் காலத்தை வைத்து எத்தனை ஓமைகள் வந்து இந்த இடத்துல வந்து ஆச்சரியமா இருக்கும் இல்லையா? பிரமிப்பா இருக்கு மாதாஜி. இதை இன்னொரு நாள் அப்புறமா இன்னொரு தடவை படிக்கலாம் மாதாஜி. சரி, நோ இஷ்யூஸ். இந்த ஆட்டம் சீசன், அதாவது இலையுதிர் காலம் என்ன செய்யும்னா takes away the rolling of clouds in the sky as well as the polluted water. அதாவது கார் மேகங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே கலைந்து போய்விடும் இல்லையா? இலையுதிர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கார் மேகங்கள் வந்து கூட்டம் கூட்டமா இருந்தா கூட காத்து பலமா அடிக்கும் பொழுது எல்லாம் கலைந்த வண்ணம் இருக்கும். அப்போ தெளிவான ஒரு வானத்தை தான் நம்ம பார்ப்போம் இல்லையா? மேலும் வந்து நீர் தேக்கங்கள் கூட வந்து கலக்கமா இருக்கக்கூடிய அந்த நீர் தேக்கங்கள் எல்லாம் கூட வந்து தெளிவா வந்து நிற்கும். ஆக்சுவலி
சோ அது வந்து ஃபில்தி கண்டிஷன்ஸ். இது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்குகளா இருக்கக்கூடிய இந்த பௌதீக கலங்கங்கள் எல்லாம் இருந்து நாம வந்து ஒரு தூய்மையான இந்த ஆன்மீகத்துல வந்து நிலை பெறுவதற்கான ஒரு சூழலுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. So a person who takes Krishna conscious immediately becomes cleansed of the dirty things within and without, உள்ளேயும் வெளியிலுமே. அதாவது ஹரி என்றால் நம்மிடத்தில் இருக்கக்கூடியது அனைத்தையுமே எடுத்துக்கொள்பவர் அப்படின்னு டேக்ஸ் அவே. எதை எடுத்துக்கிறார்? இந்த கலங்கங்களை அனைத்தையுமே எடுத்துக்கொள்பவர். பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட என்ன கலங்கம் இருந்தாலும் ஹரி என்பவர் வந்து, ஹரி நாமம் என்பது அதுதான். சோ ஹரி என்றால் எடுத்துக்கொள்பவர், நம்மிடத்தில் இருப்பதை எடுத்துக்கொள்பவர். எதை எடுத்துக்குவார் பகவான்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்களை எல்லாம், தேவையற்ற குழப்பங்களை எல்லாம், இல்லையா? பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட விருப்பங்கள், பேராசை, அதுக்கப்புறம் வந்து பொறாமை, இப்படிப்பட்ட எண்ணங்கள் எதுவுமே நம்ம கிட்ட இருக்காது. அது எல்லாத்தையுமே நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலக்கி விடுவார். அதனாலதான் ஹரிநாமத்தினுடைய மகிமை அது மாதிரி. கிருஷ்ணா immediately takes away all unclean habits for anyone who takes கிருஷ்ண உணர்வில் யாரு செல்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக, இதெல்லாம் நாமளே ஒரு ரோல் மாடல் தான் இப்போ, இல்லையா? நம்ம இன்னும் அந்த அளவுக்கு பக்குவம் அடையலைனாலும் நம்ம கிட்ட எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு நம்ம உட்கார்ந்து ஆராய்ந்தா கண்டிப்பா அது நம்மளால எழுதிட்டு டிராஃப்ட் பண்ண முடியும், இல்லையா? The clouds of atoms are white for they do not carry any water. வெள்ளையா இருக்கக்கூடிய மேக கூட்டத்துல மழை நீர் கிடையாது. கார் மேகம், கருப்பா இருக்கக்கூடிய மேகம் கூட்டத்துல தான் வந்து மழை நீரே இருக்கும். Similarly, a retired man being freed from all responsibility of family affairs, இல்லையா? அதாவது maintaining the family, wife, children, and அத வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பொறுப்புகள்ல இருந்து அவர் வந்து விடுதலை பெற்றிருப்பார்கள். சோ அது எதற்குன்னா, வெண்மையா இருக்கக்கூடிய கார் மேகத்திற்கு ஒரு ரிட்டையர் ஆன பர்சனுடைய லைஃப் வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. சோ அந்த வெண்மையா இருக்கக்கூடிய கார் மேகத்துக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, மழை நீர் பொழியணும்ட்டு. அது வந்து காத்தடிச்சா அப்படியே கலைந்துதான் போகும். அது மாதிரி அந்த பொறுப்புகளற்ற ஒரு நிலையில இருக்கக்கூடியவர் தான் வந்து ஓய்வு பெற்ற ஒரு மனிதர். சோ அந்த ஓய்வு பெற்ற மனிதர்னா இந்த குடும்ப சுமையில இருந்து ஓய்வு பெறுறது, இல்லையா? குடும்பத்தை வந்து ரட்சிக்கக்கூடிய நிலைந்து ஓய்வு பெறுறது. அப்படிப்பட்டவங்க வந்து முழுமையாக தன்னை வந்து கிருஷ்ண உணர்வுல ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அப்பதான் இந்த பௌதிக கலங்கங்கள்ல இருந்து அவங்களால வந்து வெளியே வர முடியும். ஒரு வெண்மையான, அதாவது மேக கூட்டத்திற்கு அவருடைய வாழ்க்கை வந்து ஒப்பிடப்படும். மேலும் sometimes in atom the falls comes down from the top of the hill to supply clean water and sometimes it stops. இது நம்ம பாத்திரம் குற்றாலத்துல கூட பாக்குறோம், இல்லையா? குற்றாலத்துல மழை காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா தண்ணி வந்து அதாவது கீழே மேல இருந்து வந்துட்டே இருக்கும். அதே வந்து அப்படியே இந்த இலையுதிர் காலம் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து நின்னு போயிடும். சோ அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னாக்கா, ஒரு துறவியினுடைய வாழ்க்கை. சோ அவர் துறவி என்ன பண்ணுவார்? அவருக்கு தெரிந்த ஞானத்தை அடுத்தவர்களுக்கு வந்து போதிப்பார். அது அருவி நீர்வீழ்ச்சிக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. சோ சில சமயத்துல அவர் வந்து மௌனமாக இருப்பார். எப்பன்னா அந்த நீர்வீழ்ச்சியே வந்து வறண்டு போனால் அந்த சூழ்நிலை வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு? அந்த அத்தகைய அந்த முனிவர் ரிஷி வந்து மௌனமாக இருப்பதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. மேலும் குளங்கள் இதெல்லாமே வந்து நீர் வந்து நிரம்பி வழியும். ஆனா அதாவது மழை காலத்துல நிரம்பி இருக்கக்கூடிய அந்த நீர் பிறகு இந்த இலையுதிர் காலம், வெயில் காலம் எல்லாம் வரும்போது வறண்டு போய்விடும், இல்லையா? ஆனா அதுல இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் எல்லாம் வறண்டு போன பிறகு மரணத்தை தான் அது ஸ்வீகரிக்கும். அது போன்ற வாழ்க்கை நிலைதான் நம்முடைய இதுமே. நாம இந்த இடத்துல வந்து வந்திருக்கோம், சில காலம் வாழ்ந்து விட்டு நாம செல்லத்தான் போகின்றோம். மரணத்தை நாம ஸ்வீகரிக்க வேண்டியதுதான். சோ நம்முடைய வாழ்க்கை நிலை ஒரு வறண்ட குலத்திற்கு வந்து ஒப்பிடப்படுகிறது. எப்போ நாம மரணிக்கக்கூடிய நிலையில அடையும் பொழுது. அதே நம்ம முதல், அதாவது காலகட்டங்கள் நம்ம பிறந்து வளர்கின்றோம், அதுக்கப்புறம் வாழ்கின்றோம், அதுக்கப்புறம் தான் மடியக்கூடிய காலம் வந்து வறண்ட குலத்திற்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. செழுமையா நீரோடு தேக்கமா இருக்கக்கூடிய குலம் வந்து நம்ம வாழக்கூடிய காலத்திற்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு, இல்லையா? இது வாழ்க்கையினுடைய மனிதனுடைய வாழ்நிலைக்கு இந்த வறட்சியும் அதுக்கப்புறம் செழிப்பிலிருந்து வறட்சிக்கு வரக்கூடிய அந்த காலகட்டம், இடைப்பட்ட காலகட்டம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்நிலை, அதாவது ஆயுட்காலம் என்பது நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். டியூரேஷன் ஆஃப் லைஃப். Such persons are engaged in maintaining cows, property, children. எல்லாமே நாம அந்த காலகட்டத்துல வந்து இந்த நீர்த்தேக்கம் எப்படி அங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகளை எல்லாம் வந்து ரட்சிக்கின்றதோ அது போல மனிதனாகப்பட்டவன் அந்த செழுமையா இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து தன்னுடைய பொறுப்புகள், தன்னுடைய கணவன், அதாவது மனைவி, மக்கள், இல்லையா, தன்னுடைய சொத்துக்கள் எல்லாமே வந்து தன்னுடைய தொழில் எல்லாத்தையுமே அவன் வந்து கண்டிப்பா பாத்துக்கிறான்.
ஆனா பிற்காலத்துல வந்து அந்த நீர்நிலை வந்து வறண்டு போகக்கூடிய காலகட்டம் வரும் பொழுது அவன் வந்து they are exactly like uncontrolled persons who are always unhappy from being unable to enjoy the life or maintain their family members. So நம்ம காலம் வந்து ஒரு சுழற்சி தான். ஒரு காலகட்டத்துல நம்ம கிட்ட ஏதுமற்ற நிலையில இருக்கும், ஒரு காலகட்டத்துல எல்லாமே இருக்கக்கூடிய செல்வங்களோடு இருக்கக்கூடிய நிலை வரும். செல்வங்களோடு இருக்கக்கூடிய நிலை அந்த குளம் வந்து நீரோடு இருக்கக்கூடிய தன்மைக்கும் அதுல இருக்கக்கூடிய உயிர் வாழ்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மைக்கு அப்ப எந்த ப்ராப்ளமே இருக்காது அந்த ஜீவன்கள் அங்க வாழ்றதுக்கு இல்லையா, அந்த நிலைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. அதே இந்த வறண்டு போன அந்த குளம் வந்து ஒரு வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனுக்கு வந்து சங்கடமான சூழ்நிலைகள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும், அதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. So muddy earth gradually dries up and newly grown vegetables begins with wither. Similarly, one who has taken Krishna consciousness, desire for family enjoyment gradually, அப்போ இந்த உலகாயுத செயல்கள்ல இருந்து அவனும் வந்து தன்னுடைய அந்த விருப்பங்களை எல்லாம் அவனும் வந்து அதை விடுக்கின்றான். அதுக்கப்புறம் வந்து பௌதீகத்திலிருந்து ஆன்மீகத்திற்கு செல்லக்கூடிய அந்த அத்தகைய ஒரு மனப்பக்குவத்தை அவன் வளர்த்து கொள்கிறான். So because of the appearance of the atom season in the இலையுதிர் காலம், the water of the ocean becomes calm and quiet. So இந்த இலையுதிர் காலத்துல வந்து கடல் நீர் வந்து கொந்தளிக்காது. ஸோ அது வந்து ஒரு தெளிந்த ஒரு நீரோட்டமாக இருக்கக்கூடிய அமைதியான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்தும். ஜஸ்ட் அஸ் பர்சன் இது எதற்கு ஒப்பிடப்பட்டு கடல் நீர் அமைதியான சூழ்நிலை கொடுக்கின்றது என்றால் அது ஒரு மனிதன் வந்து தன்னுணர்வு பாதையில் நிலை பெற்றவனுடைய தன்மையை எடுத்துரைக்கிறது. அவன் 3 குணங்களுடைய இந்த இயற்கையுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில அவன் வந்து சுத்த சத்துவ நிலையில நிலை பெறுகின்றான் இல்லையா. சோ அப்படிப்பட்டவன் வந்து வாழ்நிலை வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை கொண்டிருக்கிறது. மேலும் இதே வாழ்நிலை வந்து வேறு ஒரு இதுக்கும் உவமையாக சொல்றாங்க. உழவர்கள் எல்லாம் அதாவது நீரை தேக்கி வைப்பார்கள் மழை காலத்துல இல்லையா, அதை வந்து பிற்காலத்துல இந்த இலையுதிர் காலம் மற்றும் வெயில் காலத்துல வந்து உபயோகப்படுத்துறதுக்கு. அதே போலதான் ஒரு மனிதனாகப்பட்டவன் தன்னுடைய புலன்கள் அனைத்தையுமே கட்டுப்படுத்துறது எதுக்குன்னா அந்த பவுண்டரி இல்லையா. சோ நீர் தேக்கத்திற்கு ஒரு பவுண்டரி போடுறோம் இல்லையா, வட்டம் போட்டு வைப்பாங்க. அதே மாதிரிதான் புலன்களுடைய செயல்களுக்கு எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுல வைக்கிறது தான் ஒரு தன்னுணர்வு பாதையில் இருக்கக்கூடிய மனிதனுடைய செயல்பாடு. இட் இஸ் அட்வைஸ்ட் 50 வயதுக்கு மேல புலன் நுகர்ச்சி செயல்களிலிருந்து நம்ம வெளிப்பட்டு வெறுமனே வந்து நம்ம பௌதிகத்துல இருந்து ஆன்மீகத்திற்கு போகணும். பௌதிகத்தை நம்ம விட்டுறணும். பௌதிகத்தின்னா பௌதிக சுகத்திற்காக நாம செயல்படக்கூடாது. ஆன்மீகம் அந்த பேரானந்தத்தை வந்து அடையணும். சிற்றின்பத்தை விடுத்து பேரின்பத்தை நோக்கி நாம செயல்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் தன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்தாமல் இல்லையா, அன்லெஸ் மேலும் தன்னுடைய செயல்பாடுகள் அனைத்துமே பக்தியின் தரப்பில் இட்டு செல்லாமல் இருந்தால் அவன் வந்து மோட்சத்திற்கான மார்க்கம் என்பது அவன் அடைய பெறுவது கிடையாது. எஸ், நெக்ஸ்ட் கலாவதி மாதாஜி வாசிங்க. 4 பேராகிராஃப் இருக்கு. இலையுதிர் காலத்தில் பகல் நேரத்தில் சூரிய வெப்பம் அதிகமாக இருந்தாலும் இரவில் தெளிவான சந்திர வெளிச்சத்தில் மக்கள் அன்றாட களைப்பிலிருந்து விடுபடுகிறார்கள். முகுந்தன் எனும் கிருஷ்ணரை சரணடைந்து இருப்பவர்கள் உடலோடு தன்னை சம்பந்தப்படுத்துவதெனும் களைப்பிலிருந்து விடுபடுகிறார்கள். முகுந்தன் எனும் கிருஷ்ணர் பிருந்தாவனத்தில் நங்கையர்களின் ஆறுதலாகவும் விளங்கினார். கிருஷ்ணரின் பிரிவை தாங்க முடியாமல் ரஜபூமியின் நங்கையர் எப்போதும் வருத்தமடைந்து இருக்கிறார்கள். இலையுதிர் காலத்தின் நில ஒளியில் அவரை சந்திக்கும் போது அவர்கள் விரகதாபம் நீங்க பெற்று மகிழ்ச்சி அடைகிறார்கள். இரவில் ஆகாயம் நிர்மலமாக இருக்கும் போது நட்சத்திரங்கள் அழகாக பிரகாசிக்கின்றன. அதுபோல் கிருஷ்ண உணர்வில் ஒருவன் இருக்கும் போது அவனின் மாசுகள் எல்லாம் நீங்கி அவன் இலையுதிர் கால இரவின் நட்சத்திரங்களைப் போல் பிரகாசிக்கிறான். யஞங்களை நடத்துவதான கர்மாவை வேதங்கள் வலியுறுத்தினாலும் அவற்றின் இறுதி நோக்கம் பகவத்கீதையில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. வேதங்களின் நோக்கங்களை சரிவர புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வை மேற்கொள்ள வேண்டும். எனவே கிருஷ்ண உணர்வில் இருப்பவனின் தெளிவான மனம் இலையுதிர் காலத்தின் நிர்மலமான ஆகாயத்தோடு ஒப்பிடப்படுகிறது. இலையுதிர் காலத்தின் நிர்மலமான ஆகாயத்தில் சந்திரனும் நட்சத்திரங்களும் மிகுந்த ஒளியுடன் விளங்குகின்றன. பகவானான கிருஷ்ணர் யதுவம்சம் எனும் ஆகாயத்தில் யதுவம்சத்தினர் எனும் நட்சத்திரங்களால் சூழப்பட்ட பிரகாசமான சந்திரனாக விளங்கினார்.
வனங்களில் மலர்கள் மலர்ந்து அவற்றின் நறுமணத்தை தாங்கி தென்றல் வீசும் போது கோடையிலும் மழைக்காலத்திலும் அவதிக்குள்ளானவர்கள் மகிழ்ச்சுறுகிறார்கள். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த தென்றல் காற்று கோபியருக்கு ஆறுதல் அளிப்பதில்லை. ஏனெனில் அவர்களின் மனம் கிருஷ்ணரை ஏங்கிக் கொண்டிருக்கிறது. சாதாரணமாக இலையுதிர் காலத்தின் தென்றல் மக்களுக்கு இதமாக தோன்றும். ஆனால் கிருஷ்ணரை தழுவாத கோபியர்கள் அதில் திருப்தி அடைவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னொரு பேராகிராஃப் படிச்சிருங்க. இலையுதிர் காலம் வந்ததும் பசுக்கள், மான்கள், பறவைகள் ஆகியவைகளும் மற்றும் பொதுவாக பெண்களும் கருத்தரிக்கின்றனர். ஏனெனில் அப்பருவத்தில் ஆண்களின் காம உணர்வு அதிகரிக்கிறது. இது பரம ஞானிகள் இறைவனின் கருணையால் வாழ்வின் இலக்கை அடைவதான நற்பேற்றை பெறுவதை போன்றிருக்கிறது. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் உபதேசாமிர்தம் என்னும் தம் நூலில் ஒருவன் பக்தி தொண்டை உற்சாகத்துடனும் பொறுமையுடனும் உறுதியுடனும் மேற்கொண்டு நியமங்களை அனுஷ்டித்து ஜட நிலையிலான மாசுக்கள் தன்னை அணுகாமல் பாதுகாத்து பக்தர்களோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இந்த கொள்கைகளை கடைபிடித்தால் பக்தி தொண்டின் நற்பலன்களை நிச்சயம் பெறலாம். பக்தி தொண்டின் நியமங்களை பொறுமையுடன் பின்பற்றுபவன் உரிய காலத்தில் பெண்கள் கருவுற்று மகப்பேறு அடைவது போல் பக்தி தொண்டினால் விளையும் நன்மைகளை பெறுவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேலும் இந்த இலையுதிர் காலத்தினுடைய மகிமை பற்றி இன்னொரு முறை சொல்றாங்க. சூரியன் நல்ல, அதாவது பகல்ல சூரியன் நல்ல பிரகாசமாக இருந்தாலும் இரவுல சந்திரனுடைய ஒளியினுடைய இதுவும் அவர்களுக்கு களைப்பை குறைத்து விடும். சோ இந்த இலையுதிர் காலத்துல இலையுதிர் காலம் நம்ம மகிமைகள் இந்த இடத்துல பார்க்கும்போது முகுந்தன் இல்லையா, ஏன்னா ஒவ்வொருத்தருமே பகவானுடைய திரு பாதங்களை தஞ்சம் அடைகிறார்கள். இப்ப விரஜ பூமியில இருக்கக்கூடிய விருந்தாவனவாசிகளை பற்றியும் இல்லையா, அங்க இருக்கக்கூடிய கோபியர்களை பற்றியும் இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்படுகிறது. when the sky is clear, அதாவது இந்த வானம் பாத்தீங்கன்னாக்கா மேகமூட்டம் இல்லாம இல்ல ப்ளூவா, அதாவது பாத்தீங்கன்னா நீல நிற வண்ணமா அந்த ஆகாயம் காட்சி அளிக்கும் பொழுது ஸ்டார்ஸ் இந்த நைட், அதாவது அந்த நட்சத்திரங்கள் எல்லாமே அழகாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த நிலவு பகவானுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் எது வம்சத்துல இருக்கக்கூடிய அந்த பிரஜபாசிகள் அவங்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. மேலும் கிருஷ்ணா himself appeared in the sky, எது டைனஸ்டில இல்லையா, he was exactly like a moon surrounded by the stars. So அந்த மாதிரி இந்த fresh, when there are ample blooming flowers in the gardens, the fresh aromatic breeze gives. இப்போ நறுமணம் இல்லையா எடுத்து செல்லும் இந்த புஷ்பங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த பூந்தோட்டத்துல காற்று நறுமணத்தை எடுத்து செல்கின்றது. அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இந்த இடத்துல? இது சங்கடமான சூழ்நிலைகள் இருக்கிறவங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் எந்த சூழ்நிலை, அதாவது வெயில் காலத்திலும் சரி மழை காலத்திலும் ஏற்பட்ட சங்கடங்கள் எவ்வாறு விடுபட முடியுமோ இந்த இலையுதிர் காலத்துல அதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. மேலும் such breezes could not give any relief. ஏன்னா மழை காலத்துல பலமா காற்றடிக்கும். அதனால ஆடி மாசத்துல எல்லாமே நிறைய காற்று தான் இல்லையா. வெயில் காலத்துல நமக்கு வெப்பத்தினால நம்மளால கண்டிப்பா அந்த சங்கடங்களை ஏற்றுக்கொள்ள முடியறது கிடையாது. இத்தனை விதமான சங்கடங்கள் எல்லாமே ஒருவருடைய வாழ்நிலையா இருக்கக்கூடிய, அதாவது பக்தியில, அதாவது பௌதிகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய சங்கடங்களுக்கு ஒப்பிடப்படுகிறது. மேலும் அவர்கள் இலையுதிர் காலத்துல எவ்வாறு ஸ்திரத்தன்மை அடைகிறார்களோ அந்த வாழ்நிலைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. So people in general might have taken pleasure in nice autumn breeze, but gopis இல்லையா அதாவது கிருஷ்ணரை தழுவாம அவங்களுக்கு எதுவுமே திருப்தி வர்றதில்ல கோபியர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அழகா சொல்லப்படுகிறது. உபதேசாமிரதத்துல ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் என்ன சொல்றார்? one should execute devotional service with great enthusiasm இல்லையா. அதாவது ஒரு நல்ல முயற்சியோட தான் நம்ம பக்தி சேவையை கண்டிப்பா நம்ம செயல்படணும். அதுல பொறுமை இருக்கணும். அதுக்கப்புறம் கன்விக்ஷன், அதாவது எஸ் நான் இதை செய்வேன் அப்படின்ற அந்த உறுதிமொழி என்பது அவங்களுக்கு இருக்கணும். மேலும் அந்த நியமங்களை எல்லாம் பரிபாலிக்கணும். உள்ளேயும் வெளியிலுமே நாம தூய்மையாக இருக்கணும். பக்தர்களோட இணைந்து இருக்க வேண்டும். இந்த மாதிரி பை ஃபாலோயிங் இந்த
உபதேசாமிரதத்துல வந்து எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும், எது ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஸ்லோகங்கள் 3rd and 4th ஸ்லோகம் தான் நினைக்கிறேன், if I'm right. ஸோ அதுல வந்து இருக்கு எதை ஃபாலோ பண்ணக்கூடாது, எதை ஃபாலோ பண்ணணும். ஸோ அசங்கம், இங்க வந்து சாது சங்கம் அப்படின்லாம் நம்ம படிச்சிருப்போம். நீங்க உபதேசாமிரதத்துல ஒரு முறை வாசிச்சீங்கன்னாக்கா அந்த 6 பிரின்சிபல்ஸ் எதை செய்யக்கூடாது, 6 பிரின்சிபல்ஸ் செய்யக்கூடாதது இருக்கு, 6 பிரின்சிபல்ஸ் செய்ய வேண்டியது இருக்கு. அந்த செய்ய வேண்டியது தான் மேல சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபார் ஹூ கேன் பேஷன்ஸ்லி வந்து ஃபாலோ த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இல்லையா, பொறுமையாக வந்து இந்த பக்தி பாதையினுடைய நியமங்களை யார் ஒருத்தர் வந்து பரிபாலிக்கிறார்களோ, the time will undoubtedly come when he will achieve the desired result. அவங்களுக்கு கண்டிப்பா அந்த காலகட்டம் வரும் அதனுடைய பலன்களை எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு. ஜஸ்ட் as and females reap results by becoming pregnant இல்லையா, அதாவது ஒரு பெண் திருமணமான பிறகு குழந்தை வரம் பெறுவது என்பது எந்த அளவுக்கு மேன்மையானதோ அது போல அந்த மாதிரி பலனை வந்து அந்த பக்தன் வந்து அனுபவிப்பான் என்று ரொம்ப அழகான ஓமை கொடுத்திருக்கார். எஸ், அடுத்த 2 பேராகிராஃப் யார் வாசிக்கிறோங்க? மாதாஜி நான் வாசிக்கட்டுமா? வாசிங்க மாதாஜி, 2 பேராகிராஃப். நான் வாசிக்கிறேனே. ஓகே, வாசிங்க மாதாஜி. சித்திரலேகா படிக்கட்டுமா? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இளையர் காலத்தில் அல்லி மலர்கள் இல்லாத போது ஏரிகளில் தாமரை மலர்கள் பெருமளவில் பூக்கின்றன. அல்லியும் தாமரையும் சூரிய ஒளியால் மலர்பவையானாலும் இலையுதிர் காலத்தின் தகிக்கும் வெயில் தாமரைக்கு மட்டுமே உதவுகிறது. இது அரசன் அல்லது அரசாங்கம் பலம் பெற்று விளங்கும் போது திருடர்களை போன்ற விருப்பத்தகாதவர்கள் தலை தூக்காமல் இருப்பதற்கு ஒப்பாக குறிப்பிடுகிறது. திருடர்களால் அபாயம் ஏற்படாது என்ற உறுதி மக்களுக்கு இருந்தால் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். பலமுள்ள அரசாங்கம் இலையுதிர் காலத்து தகிக்கும் சூரியனுக்கு ஒப்பாக கூறப்படுகிறது. அல்லி மலர்கள் திருடர்களைப் போல விரும்பத்தகாதவர்களுக்கும் தாமரை மலர்கள் திருப்தி அடைந்திருக்கும் குடிமக்களுக்கும் உவமையாக கருதப்படுகிறது. இலையுதிர் காலத்தில் வயல்களில் கதிர்கள் முதிர்ந்து நிறைந்து காணப்படுகின்றன. அறுவடை மீதியினால் மகிழ்ச்சியடையும் மக்கள் முழுமுதற் கடவுளுக்கு புதிய தானியங்களை காணிக்கையாக படைக்கும் நாவா அன்ன போன்ற சடங்குகளை கொண்டாடுகிறார்கள். புதிய தானியங்கள் முதலில் ஆலயங்களில் தெய்வங்களுக்கு படைக்கப்பட்டு அவற்றால் செய்யப்படும் இனிப்பு பண்டங்கள் எல்லோருக்கும் வழங்கப்படுகின்றன. பல வகையான பண்டிகைகளும் வழிபாடுகளும் உள்ளன. இவற்றில் மிகப்பெரிய பண்டிகையான துர்கா பூஜை வங்காளத்தில் கொண்டாடப்படுகிறது. விருந்தாவனத்தில் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணரும் பலராமலும் இருந்ததால் இளையர் காலம் அழகுற விளங்கியது. வைசியர்களும் அரச வம்சத்தினரும் மகான்களும் தம் விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு தேவையான சுதந்திரத்தை பெற்றிருக்கிறார்கள். அதுபோலவே ஜட உலகின் பந்தங்களிலிருந்து விடுபட்டிருந்த பரம ஞானிகளும் இலட்சிய பூர்த்தி அடைந்தார்கள். மழைக்காலத்தின் போது வியாபாரிகள் இடம் விட்டு இடம் செல்ல வியலாத காரணத்தால் அவர்கள் விரும்பிய லாபத்தை பெற முடியாமல் இருந்தனர். அரச வம்சத்தினரும் அதே காரணத்தினால் மக்களிடமிருந்து வரி வசூலிக்க இயலாமல் இருந்தனர். மகான்களும் மழையின் காரணமாக பல்வேறு இடங்களுக்கு சென்று பர ஞானத்தை பரப்ப முடியாமல் இருந்தனர். ஆனால் இலையுதிர் காலத்தின் போது அவர்களெல்லாம் தடைகள் நீங்கள் பெற்றவர்களாய் விருப்பம் போல் இயங்க முடிந்தது. ஞானியானாலும் யோகியானாலும் பக்தனானாலும் அவனின் ஆன்மீக வளர்ச்சி ஜட உலகின் காரணமாக தடைப்படுகிறது. ஆனால் மரணமடைந்து உடலை விட்டதும் ஞானி உன்னதமான பகவானின் ஆன்மீக ஜோதியில் கலக்கிறான். யோகி உயர்நிலை கிரமமான பிருந்தாவனத்தையோ அல்லது வைகுண்டங்களையோ அடைந்து நித்தியமான ஆன்மீக வாழ்வை அனுபவிக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 20வது அத்தியாயமான இலையுதிர் கால வர்ணனை இவ்வாறு நடைபெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த இடத்துல நம்ம மழை காலத்தினுடைய சங்கடம், இலையுதிர் காலத்துல ஏற்படக்கூடிய நன்மை, அதுதான் அவருடைய வாழ்க்கையிலையும் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. இதெல்லாம் நம்ம அன்றாடம், அதாவது அல்லி மலர் வந்து சூரியனுடைய வெப்பத்திற்கு வந்து அது தாங்காது, ஆனா அதே தாமரை மலர் வந்து தாங்கும். ஸோ அந்த வாழ்நிலையும் வந்து இந்த இடத்துல ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா. லோட்டஸ் இந்த லேக்ஸ் க்ரோ, அது வந்து வளரும், ஆனா லில்லிஸ் வந்து வளராது ஆக்சுவலி சன்சைன்ல. ஸோ சாயங்காலமா நம்ம வந்து அந்த இதுதான் வந்து சந்திரன் வரும்பொழுதுதான் அல்லி வந்து மலரும் இல்லையா. அந்த மென்மையான அந்த இது பிரகாசத்துக்கு தான் அல்லி வந்து தாங்கும், சூரிய பிரகாசத்திற்கு தாங்காது. அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, ஒரு அரசாங்கம் வந்து அதாவது உறுதி கொண்டு இருக்க வேண்டும். ஸோ தேவையற்ற, அதாவது திருடர்களை எல்லாம் அது கண்டிப்பாக திருடர்களை எல்லாம் வந்து தண்டனை, அதாவது ப்ராப்பரா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும். நியாயம், நீதி, தர்மம் எல்லாவற்றையுமே அவர்கள் வந்து பரிபாலிக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட ஒரு பரிபாலனை செய்யும் பொழுது ஒரு ஸ்திரத்தன்மையா இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி வந்து அந்த அங்கு வாழக்கூடிய மக்களுக்கு வந்து ஏற்படும். அதற்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. மேலும் திருடர்களுடைய செயல்கள் வந்து லில்லி, அதாவது அல்லி மலர்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. ஸ்திரமா இருக்கக்கூடியது எல்லாமே திருப்திகரமான, அதாவது மனிதர்களுக்கு, உயிர்வாழிகளுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. மேலும் அறுவடை காலங்கள்ல வந்து நம்ம எல்லாமே இனிமே இந்த டிசம்பர்ல நிறைய அறுவடை ஆகும் இல்லையா? நெல் எல்லாமே வந்து புதுசுதான். நம்ம எல்லாருமே பொங்கலுக்கு வந்து புது அரிசி போட்டுதான் நம்ம வந்து எல்லா காய்கறிகளுமே புதுசா பச்சையா எல்லாமே வரும். அதை வச்சுதான் சமைச்சு நம்ம சூரிய கடவுளுக்கு நம்ம எல்லாமே நமஸ்காரம் செய்வோம் இல்லையா? சோ வங்காளத்துல வந்து அதாவது வங்காளத்துல வந்து துர்கா பூஜை பண்றாங்க அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல பிரபுபாதர் வந்து எடுத்துரைக்கிறார். சோ விருந்தாவனத்துல வந்து பகவான் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த இலையுதிர் காலத்தினுடைய எந்த காலமா இருந்தாலும் பகவான் இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த பெரிய வித்தியாசமே தெரியாம தான் வாழ்ந்தாங்க. வியாபாரிகள் அவங்களுடைய செல்வ செழிப்பு இதெல்லாமே நல்லபடியா நியாயமான தர்ம முறையில நடந்துட்டு இருந்தது. எல்லாம் அந்தந்த வர்ணத்தவர்கள் அந்தந்த செயல்கள்ல அவர்கள் வந்து பக்குவமாக செயல்பட்டார்கள் என்பதுதான் இந்த நமக்கு கொடுக்கக்கூடிய கருத்து. சோ மழை காலத்துல நமக்கு வந்து சாமானியமா எல்லா இடத்துலயுமே நம்ம சுத்த முடியாது இல்லையா? சோ நிறைய தடை கற்கள் என்பது இருக்கும் மழை காலத்துல. அதனால நமக்கு வரவேண்டிய லாபங்கள் இதெல்லாமே வந்து முடக்கமாகிவிடும். அதே இந்த இலையுதிர் காலம் வரும்பொழுது சோ சூழ்நிலை வந்து நமக்கு அமைதியாக இருப்பதால் அனைத்துமே வந்து நல்ல நிலையில நடக்கும். இது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது? ஒருவர் ஞானியாக இருக்கலாம், யோகியா இருக்கலாம், ஒரு பக்தனாக இருக்கலாம். அவர்களுடைய இலக்கு எல்லாமே வந்து நன்மையான ஒரு நிலைக்கு வந்து செல்வதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. So the devotee goes to the planet of supreme, அதாவது விருந்தாவனம், கோலோக விருந்தாவனம் அல்லது வைகுண்டம், then enjoys his spiritual life அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இதோட பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதருடைய அதாவது வியாக்கியானம் எந்த சாப்டர் 20வது அத்தியாயம் இல்லையா? அதாவது இலையுதிர் காலத்தினுடைய வர்ணனை என்னும் தலைப்பில் இருக்கக்கூடிய இந்த வர்ணனை வந்து இதோட நிறைவு செய்கிறது. வஞ்சகல்பதாருபியஷ கிருப சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தக்கு ஜெய. நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா.